Hare Krishna. Warm welcome to today's Nectar of Devotion class. நம்ம இன்னைக்கு வந்து 30வது அத்தியாயம் பார்க்க போறோம். அது பார்த்தீங்கன்னா தலைப்பு further features of ecstatic love for Krishna. ஸோ இதை புரிஞ்சிக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் நம்மளுடைய ஆச்சாரியர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरो वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सकगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्री राधा कृष्ण पदांसगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दे वनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचन्द्राय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த 30வது அத்தியாயத்தோட தலைப்பு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் மீதான பரவச அன்பின் பிற தன்மைகள். லாஸ்ட் டைம் வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா எக்ஸ்பிரஷன் ஆஃப் லவ் ஃபார் கிருஷ்ணான்னு பார்த்தோம். கிருஷ்ணர் மீதான அன்பை வெளிப்படுத்துதல் பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் மீதான பரவச அன்பின் பிற தன்மைகள்னு சொல்லிட்டு சொல்றாங்க இந்த தலைப்பு. இந்த தலைப்புல பாத்தீங்கன்னா ரூப கோசாமி வந்து என்னெல்லாம் சொல்றாருன்னா, இந்த உலகத்துல இருக்கிற நமக்கு இருக்கிற குழப்பம், சோம்பேறித்தனம், செயலற்ற தன்மை, கூச்சம், மறைத்து வைத்தல், இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு இல்லையா, அது வந்து மேலுலக ஆன்மீக லோகத்திலயும் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மீக லோகத்துல கிருஷ்ணர்கிட்டயும் கோபி ஸ்ரீகள் எல்லா பக்தர்கள் கிட்ட இருக்கிறதுனால இந்த பௌதிக உலகத்துல இருக்குன்றத சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து ஃபர்ஸ்டோட இது பாத்தீங்கன்னா குழப்பம் பத்தி சொல்றாங்க. ஓகே, இந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் இந்த கொடுத்துருக்கிற பேராகிராஃப் பார்த்தீங்கன்னா அம்சதூதான்ற இடத்துல இருந்து சொல்லிட்டாங்க. ஒரு நாள் வந்து ஸ்ரீமதி ராதாராணி வந்து யமுனை நதிக்கரையில் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து அந்த காட்டேஜில் இருக்கும்போது ராதாராணி அந்த காட்டேஜ்ல வந்து கிருஷ்ணரும் ராதாராணி பல விதமான அன்பு பரிமாற்றம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அவங்களுக்கு வந்து நினைவு வருது. அந்த இடத்துல போனோடனே அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு போயிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் மயக்கம் போயிட்டு டிசினஸ் வந்துடுது. ஓகேங்களா? அதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் தெரியுது அது எதனால் அந்த மயக்கம் வந்து. நார்மலாக நடந்து போயிட்டு இருக்காங்க யமுனை நதிக்கரையாண்ட. அங்கே பக்கத்தில் இருக்க காட்டேஜை பார்த்துட்டு அவங்களுடைய பழைய நினைவுகள்லாம் வர்றதுனால அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ஸ் கன்ஃபியூஷன் காஸ்டு பை செப்பரேஷன். ஒரு பிரிவினால வந்து தாக்கத்தினால அவங்களுக்கு வந்து அந்த குழப்பம் வந்து டிசினஸ் வந்துச்சுன்றத சொல்றாங்க.
ஓகேங்களா? ஸோ இன்னொரு ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, எப்ப வந்து பக்தர்களுக்கு கன்ஃப்யூஷன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுனனுக்கு வந்து கன்ஃப்யூஷன் வருது. பக்தர்களுக்கு வருமான்னு கேள்வி கேட்டா, கண்டிப்பா பக்தர்களுக்கு வரும். ஓகே. ஸோ எப்ப வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பகவத்கீதையில பார்த்துருக்கோம். பகவான் கிருஷ்ணர் வந்து விராட் ரூபத்த காமிக்கிறாரு இல்லையா? அப்ப அர்ஜுனன் என்ன பண்றாரு, தன் கையில இருக்கிற வில்லு, அம்பு எல்லாத்தையும் போட்டுட்டு திகைச்சு நின்னு பார்க்குறார். ஏன்னா, பகவானுடைய தலைகள் வந்து எண்ணில் அலங்கா இருக்குது. அவ்வளோ அழகு ஒவ்வொரு கையிலயும் வந்து பார்த்தீங்கன்னா, வேற வேற விதமான ஆயுதங்கள தாங்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெறைய வாய்கள் இருக்கு, கண்கள் இருக்கு. எல்லாத்தையும் பார்த்து அவருக்கு வந்து பெரிய கன்ஃப்யூஷன் வந்துருச்சு. இல்லையா? ஸோ, அதனால திகைச்சு போய் நிக்கிறாரு. ஸோ, குழப்பம்ன்றது பக்தர்களுக்கும் வருதுன்னு அப்படின்றத இந்த இடத்துல ரூப கோசாமி சொல்றார். அப்புறம் மரணம், மரண பயம். அங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு முறை வந்து பக்காசுர அரசன் அசுரன் வராரு இல்லையா? பக்காசுரன் எந்த வடிவத்துல வராரு? யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்காசுரன் எந்த வடிவத்துல வராரு? அசுரன். பாம்பு வடிவத்தில். அகாசுரா? கொக்கு வடிவத்துல வராரு. பக்காசுர வந்து கொக்கு. ஓகேங்களா? பெரிய கொக்கு வடிவத்துல வராரு. ஓகேவா? அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய அலகுகளை வந்து நல்லா வாய் திறந்து பிளந்து வச்சுக்கிறாரு இல்லையா? அப்ப வந்து அத விழுங்குறதுக்கு ட்ரை பண்ணும்போது கிருஷ்ணர் வந்து வாய்க்குள்ள போறார். அதெல்லாம் பார்த்தவங்க எல்லாம் என்ன ஆறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு நிமிஷம் வந்து ஆடி போயிடுறாங்க. ஈவன் பலராமருக்கு வந்து பயம் வந்துடுதுன்னா யோசிச்சு பாருங்களேன். இந்த இடத்துல குடுத்துருக்காங்க பாருங்க. பலராமருக்கு மத்த மாடு மேய்க்கும் சிறுவர்களுக்கு வந்துச்சுன்னா அந்த உணர்வு பரவாயில்ல. பலராமர் யாரு? பகவான் கிருஷ்ணருடைய இம்மீடியட் எக்ஸ்பான்ஷன் தான் பலராமர். அவரும் ஒரு முறை என்ன ஆறாரு, ஆல்மோஸ்ட் ஃபெயிண்ட் ஆகி இருக்கிறாரு. மயங்கி இருக்கிறாருன்றத அப்படி மயங்கி கீழ விழுந்துடுறாங்க. அவங்களுக்கு உயிர் மூச்சு இல்லாத மாரி இருக்கிறாங்கன்றத சொல்றாங்க இந்த இடத்துல ரூப கோசாமி. இந்த நிலைகள் ஏன் பக்தர்களுக்கு வந்துன்னா, அவங்களுக்கு வந்து எப்ப சதா காலமும் வந்து கிருஷ்ணர நெனச்சுட்டே இருக்காங்க. அப்புறம் இவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா, அவர நெனைக்காம அவர் இல்லாம இருக்க முடியாது இல்லையா? அந்த ஒரு பயத்தால வந்து அவங்களுக்கு அது மாரி வருது. எப்பவுமே வந்து பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பெரிய பயங்கரமான ஆ விபத்து, ஆபத்து எது வந்தாலும் அப்ப வந்து என்ன பண்ணணும்னா, கிருஷ்ணர நெனச்சுக்கணும். கிருஷ்ணர நம்பிக்கை மேல நெனச்சா, கிருஷ்ணர் வந்து கண்டிப்பா அதனுடைய பெனிஃபிட் நமக்கு கிடைக்குன்றத இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகே. பெனிஃபிட் ஆஃப் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் ஈவன் அட் த டைம் ஆஃப் டெத். நம்ம உடம்பு, கை, கால் எல்லாம் ஆடாம போச்சுன்னா கூட நம்ம மனசு யார் மேல இருக்கணும்ன்றத இந்த ரூப கோஸ்வாமி இந்த பேராகிராஃப்ல என்ன இன்சிஸ்ட் பண்றாருன்னா, யாரும் இத கேட்டு தப்பா நினைக்கக்கூடாது, பயப்படக்கூடாது. எல்லாருடைய எல்லாருக்கும் வந்து அவங்கவங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து விமானம் காத்துட்டு இருக்குதாம். எந்த நேரத்துல எப்படி வரும்ன்றது தான் தெரியாது நமக்கு. பட் எல்லாரும் தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? அப்ப அதுக்கு தயாரா இருக்கணும்னா நம்ம மனசு எப்பவுமே நித்தியமா கிருஷ்ணர வந்து நினைச்சிட்டே இருக்கணும். வேற உடல் பாகங்கள் வந்து எந்த வேலைனாலும் செஞ்சுட்டு இருக்கலாம். பட் உள்ள இருக்கிற மனசு வந்து நித்தியமும் கிருஷ்ண ஸ்மரணையில இருக்கணும்ன்றத சொல்றாரு. அத பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து வாழ்க்கையில இருந்து கீழ விழுறதுக்குரிய சான்சஸ் இல்ல. யார் ஒருத்தர் கிருஷ்ணர நம்புறாரோ, அவங்க வந்து எப்பவுமே கீழ விழமாட்டாரு. ஈவன் பகவத்கீதையில சொல்லியிருக்காரு இல்லையா? நீ போயிட்டு தைரியமா சொல்லுடா, என்னோட பக்தர்கள் எப்பொழுதும் வந்து வீழ்ச்சி அடைவதில்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு இல்லையா? நான் சொன்னா தான் என் வாழ்க்கையில வந்து தவறிடுவேன். என் பக்தர்கள் சொன்னா, என் பக்தன் சொன்னான்றதுக்கோசரம் நான் நிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு இல்லையா? அதனால இந்த இந்த இடத்துல வந்து நம்ம அத ஞாபகம் வச்சுக்கணும். வி ஹேவ் டு ரிமெம்பர் கிருஷ்ணா ஃபார் எவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ இன்னொரு அதே பாரதத்துல என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து மதுரால இருக்கும்போது வந்து இறந்துடுறான். அவன் இறக்கும்போது ஆ கொஞ்சமா வந்து சுவாசம் இருந்துச்சுங்களாம். அப்ப வந்து அவனுடைய கண்கள்லாம் வந்து அகலமா திறந்துட்டு, உடம்பெல்லாம் நிறங்கள் மாறும் இல்லையா? நம்ம அன்கான்ஷியஸா கொஞ்ச நேரம் இருந்தாவே பாடி சர்க்குலேஷன் இல்லாதனால பேல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாரி அந்த சமயத்துல கூட அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்றத பாருங்க. ஹி அட்டர்ட் த ஹோலி நேம் ஆஃப் கிருஷ்ணா. அந்த உடம்பு வந்து மோசமான நிலைமையில இருந்தா கூட அவன் வந்து கடவுளுடைய நாமம் சொல்லிட்டே இருந்தாங்க. இதுக்கு வந்து ஒரு நான் கேட்ட இதுல வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தாங்க. அதாவது ஜெர்மனில ஒரு இன்சிடென்ட் ஆச்சுங்களாம். ஒரு கார் ஆக்சிடென்ட்ல கால் ஆல்மோஸ்ட் சப்படி ஆயிடுச்சுங்க அந்த காரு. அந்த காருக்குள்ள இருக்கிற ஒரு மனுஷன் கூட உடம்பு வந்து கூழ ஆயிடுச்சாம். பட் ஏதோ அந்த இருக்கிற போலீஸ் வந்து ஏதோ சத்தம் வருதேன்னு சொல்லிட்டு மூச்சு இருக்கா, ஏதோ இருக்கான்னு பார்க்கறதுக்கு போறார்.
உடம்பு அவ்வளவு அளவுக்கு நசுங்கி இருந்தா கூட கார் வந்து ஃபுல்லா அப்பளம் மாதிரி ஆயிடுச்சுங்களா. அப்ப யோசிச்சு பாருங்க, அங்க உள்ள இருக்கிறவங்க யாராவது உயிரோடு இருக்க சான்சஸ் இருக்கா? இல்ல தானே. சரி உயிர் இருக்கான்றதுக்கோசம் போய் பாக்குறாரு. பட் ஒரு சப்தம் கேக்குதா. பார்த்தா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருங்க. அப்புறம் அங்க கிட்ட இருக்கிற இஸ்கான்னு கூப்பிட்டு சரி இவர் டிவோட்டியா இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படி கம்யூனிகேட் பண்ணாங்களாம். சோ எந்த ஒரு பக்தர்கள் வந்து இது வந்து கேரண்டியா சொல்றாங்க, எந்த ஒரு பக்தன் வந்து வீழ்ச்சி அடைவதில்லை, எப்பவுமே வந்து நாமஸ்மரணம் பண்ணிட்டே இருக்கணும்னு அப்படின்னும் சொல்றாரு. அப்புறம் சோம்பேறித்தனம். என்னடா ஆன்மீக லோகத்துல கூட சோம்பேறித்தனமா, நம்ம தான் நம்ம வீட்ல என்ன எவ்வளவு சோம்பேறியா இருக்கிறோம் அப்படிலாம் நம்ம திட்டு வாங்குவோம், இப்ப திட்டுறோம் இல்லையா, திட்டு வாங்கி இருக்கிறோம், இப்ப வந்து திட்டுறோம் இல்லையா. சில நேரத்துல நம்ம மனசுக்குள்ளே நம்மள நினைச்சிட்டு நான் எவ்வளவு சோம்பேறியா இருக்கிறேன் இல்ல, அந்த மாதாஜி இத்தனை ரவுண்டு பண்றாங்க, இத்தனை பகவத்கீதை கிளாஸ் அட்டென்ட் பண்றாங்க, நான் எதுவுமே பண்ணல, இவ்வளவு சோம்பேறியா இருக்குன்னு சில நேரத்துல நம்ம மனசுக்குள்ளே நம்ம நினைப்போம் இல்லையா. சோ இந்த சோம்பேறித்தனம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா, சில நேரத்துல நம்ம ரொம்ப வேலை செஞ்சுட்டு களைச்சு இருக்கிறோம் பாருங்க, அத வந்து சோம்பேறித்தனம்னு சொல்றாங்க. அப்புறம் எனர்ஜி இருக்கும், திறமை இருக்கும் பண்ணதுக்கு, பட் செய்ய மாட்டோம் இல்லைங்களா. அதுதான் இதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்றாரு. நந்த மகாராஜா வந்து பிராமணர்கள் எல்லாம் அவர் ஊர்ல இருக்கிற பிராமணர்கள் எல்லாம் சொல்றாரு, எல்லாரும் வாங்க பரிக்கிரம் பண்ணலாம், கோவர்தன மலையை பரிக்கிரம் பண்ணலாம்னு. அவங்க வந்து அந்த சாக்குக்கு என்ன சொல்றாங்க, நாங்க அந்த பரிக்கிரமத்தை பண்றதுக்கு விட எங்களுக்கு வந்து இந்த பெனிடிக்ஷன் பண்றதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட், தவங்கள் யக்னங்கள் தான தர்மங்கள் பண்றதுல வந்து இன்ட்ரெஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதுல இருந்து என்ன தெரியுது, தட்டி தழுவுறாங்க அந்த வேலையை இல்லையா, தட்டி கழிக்கிறாங்க அந்த வேலையை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இல்லையா. சோ இங்க வந்து சோம்பேறித்தனம்ன்றத தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஒரு முறை சுபலாவும் வந்து கிருஷ்ணர் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, சண்டை போட்டுப்பாங்க இல்லையா. அதாவது ஒரு 2 அணியா பிரிஞ்சுப்பாங்க இல்ல, கிருஷ்ணர் ஒரு அணி பலராமர் அணி அப்படின்னு சொல்லிட்டு, அது சும்மா அது சும்மா அது நிஜமான சண்டை இல்ல, சும்மா ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள சண்டை அது. ஓகே. அது மாதிரி பண்ணும்போது ஒரு முறை சுபலா சொல்றாரு, நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன்ப்பா, என்னெல்லாம் வந்து நான் சண்டை போட்டு எனக்கு போதும்னு ஆயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப கிருஷ்ணர் வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றாரு, சுபலாவை கூப்பிடாதீங்க, அவன் ரொம்ப டயர்ட் ஆயிட்டு இருக்கான் இந்த சண்டையில, சோ அவனை யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதுல இருந்து என்ன தெரியுது, சோம்பேறித்தனம் அங்கேயும் இருக்கு. சோ இதுல என்ன தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப வேலையை செய்யறதுல வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றதும் தெரிஞ்சுக்கலான்றத இங்க சொல்றாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இனர்ட்னஸ். அப்புறம் இந்த இடத்துல இன்னொரு எக்ஸாம்பிள் வரணும். அதாவது நம்ம செயல்கள் வந்து பாத்தீங்கன்னா, ஆ ஜடாயு வந்து ராமருடைய கைங்கரியத்துல இன்வால்வ் ஆனார் இல்லையா. ராவணன் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ரெக்கையெல்லாம் வந்து அடிச்சு வெட்டிட்டாரு. அதனால வந்து அவருக்கு என்ன ஆச்சு, மரணம் ஏற்பட்டுச்சு. இருந்தாலும் அந்த நிலையில வந்து சீதா மாதாவை இந்த திசையில தான் கூட்டிட்டு போனாருன்றத அதை சொல்லணுன்றதுக்கோசம் அவர் வந்து உயிரை வச்சுட்டு இருந்தாரு இல்லையா. சோ நம்ம எவ்வளவு பக்தியில எவ்வளவு பண்றோம், வெற்றி அடையுமா தோல்வி அடையணுமான்றதை நம்ம பார்க்க கூடாது. நம்ம எவ்வளவு அளவுக்கு முயற்சி எடுத்து ஸ்ரத்தையா பண்ணிட்டு இருக்கணும்னு அப்படின்னு தான் பார்க்கணும். ஈவன் ராமா வந்து தன்னுடைய அப்பன் தசரதனுக்கு வந்து மூத்த மகனா இருந்து ஈம கடன் பண்ணல, பட் ஜடாய்க்கு அவங்களுக்கெல்லாம் வந்து பண்ணாரு இல்லையா. சோ அதுதான் வெற்றி. அங்க நம்ம இதை பண்ணோம் அப்படி ஒரு சக்சஸ், யாராவது ஒரு மணிமகுடம் சூட்டணும்லாம் எதிர்பார்க்க கூடாது. நம்ம எவ்வளவு அளவுக்கு சின்சியரா பண்ணணும், நம்பிக்கையோட பண்றோன்றதான் இம்பார்ட்டன்ட். ஓகே. சோ எப்பவுமே வந்து நம்ம மனசுல கிருஷ்ணன் நம்மளை கைவிட மாட்டாருன்றத நம்ம ஞாபகமா இருக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னர்ட்னஸ் பத்தி சொல்றாங்க. இது எல்லாமே வந்து ஆன்மீக தளத்துல, பௌதீக தளத்துல எதுவும் எடுத்துக்க கூடாது நம்ம. ஓகே. சோ செயலற்ற தன்மை. இதுக்கு வந்து என்ன உதாரணம் குடுக்குறாங்கன்னா, ஸ்ரீமத் பாகவதம் 10வது கேண்டோல 21வது அத்தியாயத்துல 13வது வேர்ஸ் அதுல என்ன இருக்குன்றத இந்த இடத்துல சொல்றாங்க. ஆம், கோபி ஸ்ரீகள்லாம் ஒரு முறை என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கோபிஸ்ரீகள் வந்து என்ன பார்க்குறாங்கன்னா, இந்த பசுக்கள்லாம் வந்து ஒரு அழகான இனிமையான பாடல்கள் வந்து கேட்டுட்டு இருக்காது. அது யாரு பாடுறதுன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் தன்னுடைய புல்லாங்குழல வச்சுட்டு பாடுறார். அவரும் ஆன்மீகமானவர். அவர்கிட்ட இருக்க எல்லா உறுப்புகளும் வந்து ஆன்மீகமானது. அதனால அதிலிருந்து வரக்கூடிய சப்தமும் கூட பார்த்தீங்கன்னா, திவ்யமானதா இருக்கு. இத கேட்ட பசுக்கள்லாம் என்ன ஆச்சுன்னா, ரொம்ப ஸ்டண்ட் ஆயிட்டு நிக்குதாம். நம்ம சில விஷயங்கள்லாம் பார்த்து கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஸ்டண்ட் ஆயிட்டு நிப்போம் இல்லையா? ஆன்னு வாய பொளந்துட்டு சில இடத்துல நிப்போம் இல்லையா? அது மாரி பசுக்கள் கூட பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணுதுங்கன்னா, தான் பால் குடிக்கிற வேலைய குடிக்கிறத நிறுத்திட்டு, பேன்னு ஸ்டண்ட் ஆயி நிக்குதுங்களாம். ஸோ, அந்த கண்கள்லாம் வந்து கிருஷ்ணர ஃபுல்லா வந்து கண்களால வந்து ஆம் அவ்ளோ அளவுக்கு உத்து பாக்குதுங்களாம்.
ஸோ அதனால அவங்க கண்ணில் வந்து தாரை தாரையா தண்ணி வருது. ஓகே. ஸோ இதுல என்ன தெரியுதுன்னா, இந்த செயலற்ற தன்மை எதனால வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுடைய இந்த திவ்யமான புல்லாங்குழல் சத்தம் கேட்டதுனால இங்க வந்துச்சுன்னு சொல்றாங்க. ஓகேவா? ஈவன் ஒரு முறை வந்து லக்ஷ்மணன் வந்து டிஸ்டர்ப் ஆனாருன்னு சொல்றாரு. எப்போ வந்து கிருஷ்ணரை அகெயின்ஸ்டா பேசும்போது அவர் வந்து ம், செயலற்ற தன்மையில இருந்தாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள் இங்க வந்து என்ன சொல்றாருன்னா, யுதிஷ்ட மகாராஜா வந்து தன் வீட்டுக்கு வந்து கிருஷ்ணர் வந்திருக்காரு, தன்னுடைய அரண்மனைக்கு வந்திருக்கிறத பார்த்துட்டு பேச்சு வராம அவ்வளோ அளவுக்கு தன்னையே மறந்து அவர் இருக்கார். ஏன்னா அவருக்கு அவ்வளோ அளவுக்கு சந்தோஷம், நம்ம வீட்டுக்கு வந்து பகவான் கிருஷ்ணர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. ஓகே. டிரான்ஸ்ஜெண்டர் ப்ரெஷர் ஹேவிங் கிருஷ்ணா இன் இஸ் ஹோம். ஓகே. ஸோ ஃபர்காட், அவர் தன்னையே மறந்து திகைச்சு நிற்கிறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பார்க்கறதுனால வந்தது. ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்த்தோம், புல்லாங்குழல் சவுண்ட்னால இல்லையா, அப்புறம் வந்து அவரை பார்க்கறதுனால. ஸோ இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் ஒரு முறை வந்து அக்ரூரை வந்து மதுராவுக்கு கூட்டிகிட்டு போவார் இல்லையா, கிருஷ்ணர் பலராமரை. அப்போ வந்து கோபி ஸ்ரீகள்லாம் தடுப்பாங்க இல்லையா. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரை வந்து தடுக்கிறதுக்கோசம் சுற்றி நிற்பாங்க. அப்போ கூட அவங்களால முடியாது இல்லையா. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவரை ஃபுல் சுற்றி நின்னா கூட அந்த வண்டி கிளம்பி போயிட்டே இருக்கும். அந்த வண்டி கிளம்பி போறது எவ்வளோ அளவுக்கு தெரியுமோ அந்த தூரத்துக்கு வரையும் நின்று பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ அந்த கொடி தெரியும் இல்லையா, மேலே வந்து அவங்களுடைய ஃப்ளாக் இருக்கும், அது தெரியுற வரையும் அவங்க நின்று பார்த்துட்டு திகைச்சு நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து வண்டி சக்கரம் எல்லாம் டஸ்ட் காணாம தெரியாம போகுது. ஏன்னா அந்த தூசி அவ்வளோ அளவுக்கு எழும்பி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து முகுந்தா, கிருஷ்ணா வந்து அவருடைய ஃப்ரெண்ட வந்து இப்படி சொல்றார். முகுந்தா. முகுந்தா என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. முகுந்தன்கிறது முஷ்குந்தங்கிற ராட்சச வின்றதுனால முகுந்தன் இல்லையோ? முக லிபரேஷனை கொடுக்கிறவர முகுந்தா, முக்தியை கொடுக்கிறவர முகுந்தா. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna Mataji. Sorry for the late coming, Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கல்யாணம். நீங்க இதெல்லாம் சொல்லாதீங்க மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. அவர் கல்யாணத்துக்கு போயிட்டாரு தான் லேட். ஹரே கிருஷ்ணா. ஹரிவால். ஓகே. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த இங்க வந்து விக்கிரக வழிபாட சொல்றாங்க. விக்கிரகம் வழிபாடு வந்து எப்படி பண்ணணும்னு பிரபுபாதா சொல்லியிருக்காருன்னு, அந்த விக்கிரகத்த வந்து நல்லா டெய்லி வந்து குளிப்பாட்டி ஒரு நாளைக்கு 2, 3 முறை அலங்காரம் பண்ணணும். நம்ம வீட்ல சின்ன பசங்க இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம், காலையில ஒரு ட்ரெஸ் போடுவோம், சாயங்காலம் ஒரு ட்ரெஸ் போடுவோம் இல்லையா? பவுடர்லாம் நல்லா உடம்பு ஃபுல்லா அடிச்சு, எப்படி ஒரு குழந்தைய பார்த்துக்கிறோமோ, அத விட ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் விக்கிரகத்த அப்படின்னு சொல்லிட்டு ஆ பிரபுபாதா சொல்லியிருக்கார். ஓகேங்களா? அதுக்கு விதவிதமான கலர் கலரா வந்து ட்ரெஸ்ஸு போட்டு மாலைகள் அணிவிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சில பிராமணர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயில்ல கூட வந்து ப்ரொஃபஷனல் பிராமணர்ஸ், நியாயமானவங்கள சொல்லல. சில பேர் காசுக்கோசம் சில வேலைகள் செய்வாங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய கண்ணும் கருத்தும் வந்து அவங்களுடைய கண்ணும் கருத்தும் எங்க இருக்குன்னா, காசு மேல இருக்கிறதுனால, அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்க இருக்கிற க விக்கிரகத்த வந்து நல்லா கவனிச்சுக்க மாட்டாங்க. அது மேல அவங்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது. அந்த துணியும், அந்த கடவுளுடைய துணியும் சேஞ்ச் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த கோயில்லயும் வந்து சுத்தமா வச்சிருக்க மாட்டாங்க. அது வந்து ரொம்ப அழுக்காவும், அசிங்கமாவும் வச்சிருப்பாங்க. அவங்களுடைய மெயின் குறிக்கோள் என்ன? காசு. காசு. ஸோ அத வந்து பிசினஸா பண்றவங்க. அது மாரி இருக்கிறவங்க வந்து தப்புன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது இந்த அப்பியரன்ஸ் அவங்க அப்போ ஒரு விக்கிரகம் யோசிச்சு பாருங்க. மனசுல வந்து கற்பனை பண்ணுங்க. ஒரு விக்கிரகத்த வந்து நம்ம நெறைய நாளா கிளீன் பண்ணாம, நல்ல உடை அணிவிக்காம, மலர் மாலைகள் அணிவிக்காம இருந்தா அது எப்படி இருக்கும்? அது மாரி இருக்குமா, கிருஷ்ணருடைய ஃப்ரெண்ட்ஸ் எப்ப அவர பிரிஞ்சிருக்காங்களோ, கிருஷ்ணர் இல்லாம அவங்க தனியா இருக்கும்போது, அது மாரி உதாசீனப்பட்ட விக்கிரகங்கள் எப்படி இருக்குமோ, அது மாரி முகம் பாவனையோட இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது பேஷ்ஃபுல்னஸ், கூச்சம். கூச்சம் வந்து பார்த்தீங்கன்னா, இயற்கையா வந்து பெண்களுக்கு இருக்கு. கூச்சம் தான் பெண்களுக்கு அழகுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, ராதா ராணிக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு கிருஷ்ணர இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கும்போது, அவங்களுக்கு அவ்வளோ அளவுக்கு கூச்சம் இருந்துச்சுங்களாம். அப்ப அந்த சமயத்துல வந்து இன்னொரு என்ன சொல்றாங்கன்னா, நீ தான் வந்து கிருஷ்ணருக்கு வந்து உன்னையே வந்து வித்துட்ட இல்லையா? ஆ யூ சோல்ட் யுவர் செல்ஃப் ஆல் யுவர் பியூட்டி டு கோவிந்தா. அப்ப எதுக்கு நீ வந்து கூச்சப்படுற? அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஆ யார் ஒருத்தன் அதுக்கு
வந்து உதாரணத்துக்கு கம்பாரிசன் சொல்றாங்க பாருங்க. யார் ஒருத்தன் வந்து யானைய வேற ஒருத்தனுக்கு வந்து வித்துட்டானோ அவன் வந்து சண்டை போடக்கூடாது. எதுக்கு? அந்த இது வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த யானை பாசாங்கு தானே மாதாஜி, யானை அங்குசம், அங்குசம் தானே வேணும். அதுக்கோசம் வந்து சண்டை போடக்கூடாது. யானைய வித்த பிறகு அந்த அங்குசம் யாருக்கு கொடுக்கணும்? அவங்களுக்கு கொடுக்கணும். நாட்டை வித்தாலும் அது அவனுக்கு கொடுத்துடணும். கொடுக்கணும் இல்லையா? வாழ்ந்தவங்களுக்கு தான் கொடுக்கணும். கரெக்ட் மாதாஜி. அது மாதிரி நீ தான் உன்னையே வித்துட்டியே, உனக்கு எதுக்கு இப்போ வந்து கூச்சம் அப்படின்னு சொல்லிட்டு ராதாராணி கிட்ட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. ஸோ இது எதனால வருது இந்த கூச்சத்தன்மைன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்டாட்டிக் லவ் வித் பரவச அன்பு கிருஷ்ணர் மேலே இருக்கிறதுனால ராதாராணிக்கு வருதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு முறை என்ன ஆச்சு, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். பாரிஜாத்த மலரை வந்து கிருஷ்ணர் அவங்க மனைவி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு, அந்த நீ ஏமா பூவை கேட்குற, நான் மரத்தையே கொடுக்குறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு எடுப்பார் இல்லையா. அப்போ இந்திரன் என்ன பண்ணுவான், சண்டை போடுவார் இல்லையா. சண்டை போட்டு கடைசியில வந்து தோத்து போயிடுவார். அப்ப வந்து கிருஷ்ணர் என்ன சொல்லுவாரு, இந்தா கிருஷ்ணா, நீ ஏன் போயிட்டு உன் பொண்டாட்டி முன்னாடி, சச்சி தேவி முன்னாடி தலை குனிஞ்சு அவமானத்தோட நிக்கணும், இந்த பாரிஜாத்த மலரை எடுத்துட்டு போ, மரத்தை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாருங்களாம். ஸோ அப்போ கூட அப்போ பார்த்தீங்கன்னா இந்திரன் வந்து கூச்சத்தால, இங்க ஒரு அவமானத்தால வந்த கூச்சத்தால தலை வணங்குவாரு. பவிங் டவுன் இஸ் ஹெட்ன்னு இருப்பாரு, இருக்குது பாருங்க. அதே மாதிரி இன்னொரு முறை வந்து உத்தவருக்கு வந்து உத்தவரை பார்த்து கிருஷ்ணர் வந்து ரொம்ப போற்றி புகழாரம் சூட்டுவார். ஓகேங்களா. ஏன்னா உத்தவருக்கு வந்து டெசிஷன் மேக்கிங் கெப்பாசிட்டிலாம் நல்லா இருக்கும். ஓகேங்களா. ஸோ அதனால அவர் வந்து நல்லா அந்த கோபி ஸ்ரீகளோட போய் பார்த்துட்டு வா பிருந்தாவனத்துக்கு அனுப்புவார் இல்லையா. அவங்கள எல்லாத்தையும் அந்த அவ்வளோ சோகத்தில் இருக்கிறவங்கள எல்லாரையும் வந்து நார்மலாக எடுத்துட்டு வந்தார் இல்லையா. கிருஷ்ணர் எங்கேயும் இல்லை, இங்கே தான் இருக்காருன்னு சொல்லிட்டு அவர் கிருஷ்ணர் கொடுத்த லெட்டரை தானாக படித்து அவங்களுக்கு அவருக்கு அவ்வளோ அளவுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கும். ஸோ அவரை போற்றி புகழ்ந்ததுனால கிருஷ்ணர் அந்த ஞானம் வெட்கப்பட்டு ஞானி குணியிறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் இன்னொன்று முறை ஹரிவம்சத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, சத்யபாமா இங்க வந்து பாத்தீங்கன்னா சத்யபாமா கிருஷ்ணருக்கு வந்து நிறைய மனைவிமார்கள் இருக்காங்க. அதுல வந்து முக்கியமா பாத்தீங்கன்னா ஆமா ருக்மணி இல்லையா. ருக்மணி தாயார் தான் ஃபர்ஸ்ட் மனைவி இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ருக்மணி தாயார். ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் மனைவி இல்லையா. ஸோ அவங்க வந்து ரொம்ப வந்து அவ்வளோ அளவுக்கு பணக்காரி இல்லை. இவங்க வந்து சத்யபாமா பார்த்தீங்கன்னா அரச வம்சத்துல வந்திருக்காங்க. இவங்க ரொம்ப எளிமையானவங்க, ரொம்ப பக்தியா இருப்பாங்க. ஓகேவா. ஸோ மை டியர் கிருஷ்ணா, த ரைவாத்தாக்கா மவுண்டன் இஸ் ஆல்வேஸ் ஃபுல் ஆஃப் ஸ்ப்ரிங் ஃப்ளவர்ஸ். அந்த மலையில வந்து ஒரு மலை இருக்கு, அதுக்கு பேர் வந்து ரைவத்தாக்கா. அது எப்பவுமே வந்து பூக்களால நிரம்பப்பட்டு இருக்குது. ஒருத்தருக்கு வந்து உங்க மேல வந்து ஈர்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் அவன் வந்து வச்சு மெயின்டைன் பண்றதுனால என்ன ஒரு நன்மை வரும் இல்லையா. இந்த மலர் செடிகள் கொடிகள்லாம் எதுக்கு நம்ம ஒருத்தவங்க வளர்க்குறாங்கன்னு, அந்த மலர்களை வந்து புஷ்பத்தை வந்து கடவுளுக்கு சமர்ப்பணிக்கணுன்றதுக்கோசம் இல்லையா. அப்படி இல்லாதவனுக்கு இதெல்லாம் வேஸ்ட்டு. ஸோ இது எதனால வருதுன்னா, ஒருத்தரை வந்து தோல்வியற்ற நிலைமையில வருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ சத்யபாமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ருக்மணி அளவுக்கு உயர்ந்த நிலையில, செல்வாக்குல வந்து உயர்ந்ததா இருந்தாங்க. பட் அன்பால, சேவையால வந்து ருக்மணி தான் வந்து உயர்ந்திருந்தாங்கன்றதை இங்க சொல்லலாம். கன்சீல்மெண்ட், அதாவது மறைத்தல். அதாவது நம்ம கூட அந்த பௌதீக விஷயத்துல வந்து சில நேரத்துல வந்து கொஞ்சம் மனசுல துக்கமா இருக்கும். அப்ப வந்து அதை வந்து நம்ம வெளியே காமிச்சுக்க மாட்டோம் இல்லைங்களா. அதுதான் வந்து இங்க மறைத்தல்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மறைத்து வைத்துக் கொள்றது வந்து நம்ம வெளியே ஒரு மாதிரி இருப்போம், உள்ளுக்குள்ள மனசுல ஒரு மாதிரி இருப்போம் இல்லையா. அதை வந்து இங்க பாத்தீங்கன்னா பக்தர்கள் ஆன்மீக லோகத்திலயும் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு வந்து ஒரு உதாரணம் பார்க்கலாம். ஆஹ் இங்க வந்து ஆச்சாரியர்கள் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணன் மேல இருக்கிற சில உண்மையான அன்பை வந்து மறைக்கிறாங்க. மறைச்சா கூட அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு பரவச நிலையில வந்து தெரிஞ்சிடும். ஒரு முறை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஆச்சாரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண உடல் போட்டுட்டு போயிட்டு இருந்தாரு. அவரை வந்து யாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கோசம் வந்து சங்கீதம் ஸ்ரீமத் பாகவதம் படிக்க ஆரம்பிச்சுன்னு அவர் வந்து பக்தி பரவச நிலையில வந்துட்டாரு இல்லையா. அது மாதிரி பக்தர்களை வந்து எப்பவுமே தன்னை மறைச்சு வச்சிருப்பாங்கன்றத இந்த இடத்துல சொல்றாரு.
இங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 10வது கேண்டோல வந்து 3வது அத்தியாயத்துல 15வது ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. சுகதேவ் கோசாமி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, மை டியர் கிங், த கோபிஸ் வேர் ஆல்வேஸ் பியூட்டிஃபுல்லி டெக்கரேட்டட் வித் கான்ஃபிடென்ஷியல், பாருங்க வேர்டு இம்பார்ட்டன்ட் கவனிங்க, கான்ஃபிடென்ஷியல் ஸ்மைல்ஸ் அண்ட் அல்லூரிங் கார்மெண்ட்ஸ். ஸோ இப்போ இங்க கோபின்னாவே அவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா கடவுளுடைய அங்கங்கள், ஓகேங்களா? ஸோ கிருஷ்ணர் வேற இல்லை, கோபிஸ் வேற இல்லை. ஸோ அதனால அந்த இடத்துல நம்ம எந்த ஒரு தப்பா நினைச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. எப்பயுமே அவங்களுக்கு கிட்ட வந்து ஒரு புன்னகை, நல்ல ஒரு புன்னகை, அழகான உடை ஆபரணங்கள் வந்து உடுத்தியிருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்த உடனே சில சமயத்தில் வந்து லஸ்டி ஃபீலிங்ஸ் சம்டைம்ஸ் வில் ப்ரெஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க சில பேர். ஓகே, ஸோ அவருடைய கால்கள்லாம் வந்து அவங்க மேல வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் வந்து கிருஷ்ணர் மேல வந்து கோவமா இருக்கிற மாதிரி காமிச்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு உள்ள வந்து அவர் மேல அவ்வளவு அளவுக்கு லஸ்டி ஃபீலிங் வச்சிருக்கோம். அதை வந்து எப்படி வெளிப்படுத்துறாங்கன்னா அவருடைய பாதத்தை தன் மேல வச்சுக்கிறதுனாலையும், அவரை வந்து தன்னுடைய தொடை மேல உட்கார கிருஷ்ணா அவருடைய கையை வந்து தன்னுடைய தொடை மேல வச்சுக்கிறதுனாலும், அப்புறம் வந்து அவங்களே வந்து கோவமா பேசுற மாதிரி சொல்றாங்க, வெரி ஆங்கிரி வித் ஹிம்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உள்ள வச்சுட்டு ஒண்ணு வெளியே ஒண்ணு பண்றாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றாங்க. சில சமயத்துல கிருஷ்ணர் வந்து சுப்ரீம் ஜோக்கர் ஆயிடுறாராம். எந்த இடத்துலன்னு பாத்தீங்கன்னா பாரிஜாத்தம் மலர் வச்சாரு இல்லையா சத்யபாமா ருக்மிணி இதுல. அப்போ வந்து ஸோ ருக்மணி தேவி சத்யபாமா வந்து இங்க கொஞ்சம் கோவமா இருப்பாங்க. அந்த கோவத்தை there is another instance of concealment of ecstatic love when Krishna, the supreme joker, planted the parijata tree in the courtyard of Satyabhama. Rukmani become very angry. இவர் வந்து அவங்க வீட்டுல ஏற்கனவே அந்த அம்மாவுக்கு பொறாம ஜாஸ்தி, இன்னும் ஒருத்தருக்கே வந்து பல மனைவிகள் இருக்கும்போது அங்க இன்னும் பொறாம அதிகமா இருக்கும் இல்லையா? சோ அப்ப வந்து அவர் வந்து அவருக்கு மாத்திரம் பண்றாருன்னு சொல்லிட்டு அந்த ருக்மணி தாயாருக்கு வந்து ரொம்ப கோவமா இருந்துச்சு. பட் அதை வந்து அவ்வளவு அளவுக்கு வெளியே காமிச்சுக்கல அவங்க கிட்ட. ஓகேவா? அதுதான் ரியல் மென்டல் கண்டிஷன். அவங்க என்ன கோவம், பட் அங்க வந்து ரொம்ப ஜென்டிலா இருக்கிற மாதிரி நடந்துட்டு போயிடுறாங்க. ஓகேவா? சோ அதுல இருந்து காம்படிட்டிவ் மைண்ட் தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல எங்க வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா கன்சீல்மெண்ட் காஸ்ட் பை ஷைனஸ். ஓகே, இது கோவத்தால பார்த்தோம், இப்ப வந்து ஷைனஸ்னால வருது. இப்ப வந்து இந்த குடும்பத்துல வந்து துவாரகால கிருஷ்ணர் போறாரு இல்லையா, அங்க பாத்தீங்கன்னா நிறைய நமக்கு தெரியும் எத்தனை ராணிமார்கள் இருக்காங்க. 16,108 மாதாஜி இல்லைங்களா? சோ அப்ப போகும்போது நிறைய நாள் கழிச்சு உடனே வந்த நம் கணவர் வர்றாருன்னு தெரிஞ்சோன்னே வீடு மாளிகை எல்லாம் வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. அலங்காரம் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுவாரு, கிருஷ்ணர் வந்த உடனே அந்த அம்மாங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய பசங்களை வந்து தள்ளி விட்டுடுவாங்க முன்னாடி. அவர் வந்து என்ன பண்ணுவாரு, அவங்கள எல்லாம் வந்து ஆலிங்கனம் பண்ணிப்பாங்க. ஏன்னா அவங்களால போயிட்டு ஆலிங்கனம் பண்ண முடியாது இல்லையா? அதனால தன் பசங்களை அமைச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து தன்னோட கூச்ச சுபாவத்தினால கொஞ்சம் பேர் தூரம் நின்னாங்க. அப்புறம் வந்து அதனால வர கண்ணீரை வந்து தடுக்க முடியல சில பேரு. ஓகே, அப்போ சில பேரால வந்து அந்த கண்ணீரை கண்ட்ரோல் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. இருந்தாலும் சில பேர் கண்ட்ரோல் பண்ணாதவங்களுடைய கண்ணுல இருந்து தாரையா தண்ணி வந்துட்டே இருந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது இப்ப கிருஷ்ணர் வந்து ராதாராணி இப்ப வந்து ராதாராணி நினைச்சுக்கிறாங்க கிருஷ்ணர் வந்து வேற ஒரு பொண்ணோட இருக்கிறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அந்த அம்மா வந்து எப்படி பேசுறாங்கன்றத பார்க்கலாம் இந்த இடத்துல. மை டியர் ஃப்ரெண்ட், as soon as I think of Krishna, the coward boy attached to some other woman, I become stricken with fear. எனக்கு அவர் வந்து வேற ஒரு பெண்ணோட இருக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு என்ன ஆயிடுதுன்னு பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆட்டோமேட்டிக்கா பயம் வந்துடுது. அந்த பயத்தால உடம்பு கூச்செறியுது, மயிர் கூச்செறியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் நான் இனிமேல் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், இனிமேல் அவரை பார்க்க கூடாது அந்த மாதிரி சமயத்துல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இதனால வந்து இதுல என்ன தெரியுதுன்னா அந்த ராதாராணியோட டிப்ளமேட்டிக் மனசு, ரெண்டு மனசு இருக்கு இல்லையா, அவர் மேல ஃபுல் நம்பிக்கையும் இல்லை, டவுட்டும் இருக்குது, நம்பிக்கையும் இருக்குது, ஆசையும் இருக்கு, வெக்கமும் இருக்குது. அதுதான் இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகே, சோ இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா
ஆமா, அந்த ராதாராணியோட இன்னொரு இன்சிடென்ட்ஸ் ஜென்டில்னஸ்ல காமிக்குது. ஓகே, எப்பவுமே அவங்களுக்கு வந்து டீப் லவ் இருக்கும் கிருஷ்ணர் மேல. ஓகேவா? ஸோ அது வந்து அவங்க இருதயத்துல வச்சிருக்காங்க. பட் அதை வந்து காமிச்சுக்க மாட்டாங்க. அதுதான் வந்து ஜென்டில்னஸ்ன்றத சொல்றாங்க. நம்ம கையில இருக்கும். சில நேரத்துல சில பேரை பார்த்தா பிடிக்காது, ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் சில நேரத்துல வந்து கோவத்தையும் நம்ம வெளிப்படுத்திக்க மாட்டோம் இல்லையா? அதுதான் வந்து இங்க வந்து ஜென்டில்னஸ் ராதாராணி வந்து அங்க காமிச்சிக்காம இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆம், கிருஷ்ணர் வந்து தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கோபாஸ்திரிகள் வந்து எப்பவுமே வந்து சில சந்தோஷமா ஃபன்னா வந்து உரையாடல் வச்சுப்பார். வாதம் நம்ம ஊர்ல எல்லாம் வந்து நம்ம வாதம் செய்வோம் இல்லையா? வாதம் செய்யக்கூடிய திறமை நிறைய இருக்கிறதால தான் வந்து பட்டிமன்றத்தெல்லாம் வந்து நம்ம வச்சுக்கிறோம் இல்லையா? ஸோ இங்க வந்து அதே மாதிரி அவங்க எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ வந்து அப்போ ஃப்ரெண்ட்ஸோட பேசும்போது என்ன பண்ணுவோம், நம்ம ஸ்டாண்டர்ட் லாங்குவேஜ் கிராமர் எல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். சாதாரணமாக இருக்கிற நம்ம லோக்கல் பாஷையில் பேசுவோம் இல்லையா, கேஷுவலாக பேசுவோம். அது மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் அவருடைய வேலைக்காரை பத்ரி என்ற ஒருத்தன் இருக்கான். இது வந்து இவன் கேட்டுட்டு சந்தோஷம் அடைறான். இவர் பாரு ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காருன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா வந்து தன்னுடைய பொசிஷனை ஞாபகம் வச்சுக்கிறோம். ஐயோ நான் வந்து ஒரு வேலைக்காரன்னு சொல்லிட்டு அது தெரிஞ்ச உடனே டக்குன்னு தலைய குனிஞ்சு அவருடைய கிருஷ்ணர் முன்னாடி நிற்கிறாரு. அதுக்கு தகுந்த மரியாதைகள் எல்லாம் கண்ட்ரோலா வச்சுக்கிறார். ஸோ இதுல வந்து அவருடைய ஸ்மைல் சந்தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா எதனால மறைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அவர் மேல இருக்க கிருஷ்ணன் மேல இருக்கக்கூடிய மரியாதைனாலன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிமெம்பரன்ஸ், நினைவு கொள்ளுதல். ஓகேங்களா? ஸோ நினைவு கொள்ளுதல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 முறை ஒரு கிருஷ்ணர் வந்து ஒரு முறை அவர் ஃப்ரெண்டு கிருஷ்ணர் வந்து எப்படி பேசுகிறா பாருங்க. மறுபடியும் இங்கே வந்து 2வது முறையாக முகுந்தான்ற வேர்டு யூஸ் பண்ணுறாங்க இல்லையா? மை டியர் முகுந்தா அப்படின்னு சொல்லிட்டு, நீ உன்னோட உடம்பு வந்து அவருடைய உடம்பு நமக்கு தெரியும் கார்மேக வண்ணம் கலரில் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவருடைய தாமரை கண்கள் எப்பவுமே வந்து ராதாராணி மேலே இருக்கும் இல்லையா? ஸோ இதை வந்து எப்படி வந்து ஒரு மேக கூட்டத்தை பார்த்த உடனே மயிலெல்லாம் வந்து தோகை விரிச்சு ஆடும் இல்லையா? அது மாதிரி இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பை அப்சர்விங் திஸ் கிளவுட் இங்கே வந்து கிளவுடுன்றது வந்து ராதாராணியை சொல்கிறாங்க. அவர் மனசுக்குள்ள இமிடியேட்டாக வந்து அந்த இச்சை வந்துடுது அவங்களோட இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ திஸ் இஸ் அன் இன்ஸ்டன்ஸ் ஆஃப் ரிமெம்பரிங் கிருஷ்ணா இன் எக்ஸ்டாட்டிக் லவ், பரவச நிலையில வந்து இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பார்க்கறதுனால இது வருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ அந்த மேகமும் இவருடைய உடம்பும் வந்து சேமா இருக்கு இல்லையா? அதுதான் வந்து இங்க சொல்றாங்க. ஓகே, ஸோ அப்புறம் இந்த பக்தர்களுக்கு பாருங்க ஒன் டே மத்தஜி இந்த பேராகிராஃப் ரொம்ப நல்லா இருக்கு, யாராவது ஒருத்தவங்க படிங்க. சித்திரலேகா மாதாஜி Hare Krishna. படிங்க. படிங்க புஷ்பா மாதாஜி. Hare Krishna Mataji. பயிற்சி. எங்கேயும் போல மாதாஜி, அங்கதான் இருக்கு. Hare Krishna. One devotee said that even when he was not very attentive, he would sometimes seemingly out of madness remember the lotus feet of Krishna within his heart. This is an instance of remembrance resulting from the constant practice. Constant practice. In other words, devotees who are constantly thinking of the lotus feet of Krishna, even if they are momentarily inattentive, will see the figure of Lord Krishna appearing within their hearts. Hare Krishna Mataji. Thank you. ஸோ இங்க என்ன சொல்றாங்கன்னா ஒருத்தர் பக்தன் வந்து எப்போ என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா நித்தியமும் வந்து கிருஷ்ணரை நினைச்சிட்டு தான் இருப்பான். ஒரு வார்த்தையை சொல்றான் பாருங்க, மொமெண்டரிலி இன்அட்டென்டிவ். ஒரு நிமிஷம் கூட அவன் வந்து ஒரு நிமிஷம் கனப்பொழுது அளவுக்கு கிருஷ்ணரை நாம் நினைக்கல. அப்படி இருந்தா கூட வந்து அவனுடைய இருதயத்துல என்ன தெரியுமா, கிருஷ்ணர் இருப்பார். லார்ட் கிருஷ்ணா அப்பியரிங் வித்தின் தேர் ஹார்ட்ஸ். அது மாதிரி அது எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா பை கான்ஸ்டன்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தால் தான் அந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்குமெண்டேட்டிவ் வாதம் போடுதல் வாதம் செய்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து சொல்கிறாங்க. போனதுக்கு என்ன சொன்னோம், ரிமெம்பரன்ஸ், நினைவுபடுத்துதல், ரிமெம்பரன்ஸ். இதுங்க வந்து ஆர்குமெண்ட்னஸ், இதுதான் நம்ம வாதம் செய்வோம் இல்லைங்களா, அதை வந்து. ஓகே, ஸோ மதுமங்கல் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கிருஷ்ணருடைய ஃப்ரெண்டு இல்லையா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா
கிருஷ்ணருடைய ஃப்ரெண்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து வைஷ்ய கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க. பட் மதுமங்கள் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் வந்து என்ன கம்யூனிட்டின்னு பார்த்தீங்கன்னா பிராமண கம்யூனிட்டியில் சேர்ந்தவங்க இல்லையா? ஸோ அங்கே வந்து 2 கம்யூனிட்டியும் இருந்துச்சு. அந்த விருந்தாவனத்தில் பார்த்தீங்கன்னா வைஷ்யாவும் இருந்துச்சு, பிராமணரும் இருந்தாங்க. ஓகேவா? ஸோ ஒரு முறை என்ன சொல்றாரு மதுமங்கள, ஒன் டே அட்ரஸ்டு கிருஷ்ணா இன் திஸ் ஃபேஷன். நீ என்ன உனக்கு தெரியலையா? இங்க வந்து மயில் பீலி எல்லாம் விழுந்து கிடக்குதே, அது என்ன உன் கண்ணுக்கு தெரியலையா? உன் கண்ணு என்ன குருடா போயிடுச்சான்னு அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் இன்னொரு முறை என்ன சொல்றாரு, இந்த மலர் மாலைகள்லாம் வந்து உனக்கோசம் தான் வந்து பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்க. உனக்கு தெரியலையான்னு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இங்க பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை பார்த்து இப்படி பேசுறாங்கல்ல. ஸோ அந்த அளவுக்கு அத்தாரிட்டேட்டிவா பேசுறாங்க இல்லையா? அந்த ஆர்குமெண்ட்னஸ் தான் இங்கேயும் இருக்கு. அங்க இருக்கிறதுனால தான் இங்கேயும் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் உனக்கு ஏன் வருது? உனக்கு மனசு எங்கேயோ போயிட்டு இருக்குது. உன் புத்தி புத்தி வந்து மழுங்கிடுச்சு. மறதி உன்னை வந்து தாக்கி இருக்குது. அதனால உனக்கு இதெல்லாம் தெரியல. ஒரு 2 கண்ணு என்ன பண்ணிட்டு இருக்குது? ராதாராணியை தேடிட்டு இருக்குதா? அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. யாரு? மதுமங்கள் வந்து கிருஷ்ணரை பத்தி கேட்கிறார். ஓகேங்களா? ஸோ இன்னொரு முறை கிருஷ்ணர் வந்து நடந்து போயிட்டே இருக்கிறாரு. அப்போ வந்து ராதாராணியோட சகிகள் சொல்றாங்க, நீ வந்து சொல்றாங்க. கிருஷ்ணர் வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு ராதாராணிக்கு சகிகள் சொல்றாங்க, பாரு இந்த நடக்கிற ஸ்டைல் பார்த்தீங்கன்னா அவருடைய உடம்பு நிறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமலா மரம் மாதிரி இருக்கு. ஒருவேளை தமலா மரம் தான் இவரா இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. எவ்வளவு அழகா இருக்காருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பேரு என்ன பேர் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவரு இல்லைன்னா ஒருவேளை கார்மேகமா இருக்கிறாரோ? ஏன்னா இவரோட உடம்பு அப்படித்தானே இருக்கு. ஷியாமசுந்தர் மாதிரி இருக்கு இல்லையா? அப்படின்னு சொல்லிட்டு தென் வேர் இஸ் அ பியூட்டிஃபுல் மூன் வித்தின். ஆகாயம் அப்படின்னு சொன்னாவே வந்து மேகமூட்டம். அப்ப என்ன இருக்கணும்? நிலவு. அப்ப நிலவு எங்கன்னு அப்படின்னு கேக்குறாரு இல்லையா? கேக்குறாங்க. சோ இவ்வளவு அழகு அவரை வந்து கமாண்ட் பண்றாங்க. ஓகேவா? அண்டர்ஸ்டாண்டிங் ஐ திங்க் இட். ஸோ இவ்வளோ அழகா இருக்காரு. இவருடைய குழலுடைய ஓசைனால பார்த்தீங்கன்னா, இந்த 3 உலகம் வந்து ஈர்க்கப்படுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இவரே தான அந்த கோவர்தன மலைய தூக்குனவங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் வந்து வாதம் பண்றது வந்து எதனாலன்னா, அவர் மேல வச்சிருக்க பரவச அன்பால வந்து சொல்றாங்கன்றத தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது கோவம். ஓகே. இது வந்து 10வது கேண்டோ 29வது அத்தியாயத்துல 29வது ஸ்லோகத்துல வந்து இருக்கிறத சொல்றாங்க. வென் கிருஷ்ணா வந்து நமக்கு தெரியும் இந்த ஸ்டோரி. இந்த பிராமண பத்தினிகள்லாம் வந்து கிருஷ்ணரை பார்க்கணும்னு சொல்லி கோபிஸ்திரீகள்லாம் வந்து கிருஷ்ணரை பார்க்கணும்னு சொல்லிட்டு வருவாங்க இல்லையா? அப்போ வந்து அவர் என்ன பண்ணுவாரு? இம்மீடியட்டா உல்ட்டா திருப்பிடுவார் இல்லையா? நீங்க ஏன் இந்த நேரத்துல இங்க வந்திருக்கீங்க? நீங்க எல்லாம் போங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் இல்லையா? அப்போ வந்து அவங்களுக்கு வந்து கோவம் இருக்கும் இல்லையா? பேசுறதுக்கு வராம அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட முகத்தை வந்து சோகமா வச்சுட்டு கீழே குனிஞ்சிட்டு தன்னுடைய காலால விரல்களால வந்து நிலத்துல வந்து கோடு போட்டுட்டு இருப்பாங்க. கோடு போட்டுட்டு அழுதுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த கண்டிஷன் எப்படி இருக்குன்னா, சத்தமா அவங்கள திட்டவும் மாட்டாரு, அழவும் மாட்டாங்க. அவ்வளோ அளவுக்கு அவங்க மேல இருக்கும் கோவம். இது எந்த கோவம்னு பார்த்தீங்கன்னா, அவர் மேல இருக்கக்கூடிய அன்பு பரவசத்தினால இருக்கிற கோவம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்கன்னா, "நீ முரா என்ற அசுரன கொன்றவர் தானே நீங்க? யுவர் கைண்ட் அண்ட் ஜென்டில் மதர் வந்து உங்களோட அம்மா யசோதா மாதா வந்து உன் மேல எவ்வளோ அளவுக்கு அன்பா இருக்காங்க, பாசமா இருக்காங்க. நீ என்ன இன்னும் அவங்க வீட்டுக்கு போவே இல்லையா? உங்க அம்மா பத்தி நினைக்கவே இல்லையா? நீ எப்ப பார்த்தாலும் என்ன விளையாடிட்டே இருக்கிறியா?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ நீ எப்படி உன் மேலேயே நினைச்சிட்டு இருக்க உங்க அம்மாவ போய் நீ நான் மறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது எதனால வருதுன்னா, டீப் ஆங்ஸைட்டி இன் எக்ஸ்டாட்டிக் லவ். ஓகேங்களா? அதனால அந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நண்பர்கள், அவங்களுடைய நண்பர்கள் இந்த விதவிதமா இருக்கிற ஃபீலிங்ஸ். இங்க மாத்திரம் நமக்குள்ள மாத்திரம் இல்ல ஃபீலிங்ஸ். இவங்க ஃபீலிங்ஸ் வந்து எல்லார் கையிலயும் இருக்குது. அத வந்து வேற வேற விதமா வந்து வெளி காமிக்கிறாங்கன்றத சொல்றாங்க இந்த இடத்துல ரூப கோஸ்வாமி. ஓகே. ஸோ வந்து ஒரு முறை வந்து யசோதா மாதா வந்து ரொம்ப கோவமாவும் சோகமாவும் இருக்காரு. எப்பதான் இந்த கிருஷ்ணா வந்து மதுரால இருந்து வருவாரோன்னு சொல்லிட்டு. அப்ப நந்த மகாராஜா வந்து அவரை வந்து சாந்தப்படுத்துறார். நீ கவலைப்படாதம்மா, நீ கவலைப்படுறதுனால நீ முகம்லாம் வாடிட்டு இருக்குது. நீ இப்படி கவலைப்படாத. நான் வேணா போயிட்டு இப்பயே போயிட்டு நான் வந்து போய் கூட்டிட்டு வந்துடுறேன். கம்சன் கையில போயிட்டு கம்சன் கிட்ட இருக்கிற நம்ம பையனான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். இது எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த எக்ஸ்டாட்டிக் லவ்னால வருது.
ஓகே. அப்புறம் பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய நம்ம வந்து எதுவுமே பண்ணாம விட்டுட்டோமே அந்த ஆக்வர்ட் பொசிஷனாலும் அவருக்கு வருது. ஓகேங்களா. அப்புறம் பாத்தீங்கன்னா தாட்ஃபுல்னஸ்ன்னு என்ன சொல்றது தமிழ்ல? நினைவா மாதாஜி? நினைவுதான். நினைவு இல்லையா? சோ இது வந்து வைஷிக மகாத்மியத்துல சொல்றாங்க பத்ம புராணத்துல. நமக்கு தெரியும் இந்த புராணங்கள்லாம் வந்து என்ன பண்ணும், எப்பவுமே கடவுளை வந்துதான் போற்றி புகழும் இல்லையா? சோ அதுல வந்து தேவர்களை பத்தி எப்பவுமே போற்றி புகழாது அன்றது நமக்கு தெரியும். இந்த புராணாஸ் எல்லாம் வந்து நல்லா ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி அல்டிமேட் திங் டு பி ரீச்டு, அது நம்ம யாரை ரீச் பண்ணோம்? சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், அதாவது பகவான் கிருஷ்ணரை போய் அடையணுன்றதுதான் வந்து இதனோட நோக்கம் இல்ல, வேதங்களுடைய நோக்கமா. ஸோ இது வந்து எதனால வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டாட்டிக் லவ் டெவலப்டு அவுட் ஆஃப் தாட்ஃபுல்னஸ். ஓகே. நினைவுனால வந்ததுன்றதை இங்க சொல்றாங்க. யார் மேல இல்ல, கிருஷ்ணர் மேலதான் இருக்கு எல்லா வேதங்கள்ன்றத சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது மறுபடியும் பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் தாட்ஃபுல்னஸ், இதுவும் எக்ஸ்டாட்டிக் லவ்னால வருது. இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து 10வது கேண்டோ 16வது அத்தியாயத்துல 39வது ஸ்லோகத்துல இருக்கு. ருக்மணி தேவி வந்து அவங்களுக்கு வந்து நிச்சயதார்த்தம் எல்லாம் பண்ணிடுவாங்க இல்லையா, சிசுபாலாவுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பத்தி கேட்டு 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 அதனால அவர் மேல அவர் காதல் வந்து அவர் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? சோ அவங்க நிறைய அவருடைய டிரான்ஸ்டென்டல் க்ளோரிஸ் எல்லாம் நிறைய கேட்டிருக்காங்க இல்லையா? அப்ப வந்து ஒரு லெட்டர் எழுதுவாங்க, என்ன வந்து நீ கிட்னாப் பண்ணிட்டு போன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ நீங்க வந்து பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹரே கிருஷ்ணா, டிரான்ஸ்டென்டல் க்ளோரிஸ் சாண்டட் பை கிரேட் சேஞ்சஸ், நீங்க வந்து இந்த பௌதிக விஷயத்து கலங்கத்துல இருந்து அப்பாற்பட்டவங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவரை வணங்கி ஒரு லெட்டர் எழுதுவாங்க. So in the word important Mataji, as one can elevate oneself simply by your grace, so also by your direction alone, one may be lost all benediction under the influence of eternal time. Okay, therefore I have selected your lordship as my husband, brushing aside personalities like Brahma and Indra, not to mention others. So இதை நீங்க இருந்தா உங்களுடைய கருணையினால வந்து ஒருத்தங்களுக்கு வந்து எல்லா ஆசைகள் எல்லா வரங்கள் மேல இருக்கிற நாட்டங்கள்லாம் போயிட்டு அதை நம்ம இன்னொன்னு சொல்றோம், கிருஷ்ணர் வந்து காலமா இருக்கிறார், நித்திய காலமா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்லுவீங்களா. ஸோ நான் வந்து நீங்க உங்களை வந்து நான் இதனாலதான் தேர்ந்தெடுத்தேன், என்னோடக்கு நீங்க கணவரா இருக்கணும், பிரம்மா இந்திரன் எல்லாம் இல்ல, வேற யார் பேரையும் சொல்றதுக்கு நான் விருப்பப்படலைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எண்டூரன்ஸ்னா முயற்சி தானே மாதாஜி? எண்டூரன்ஸ்னா பொறுத்துக்கிறது. எண்டூரன்ஸ். தேங்க்யூ. ஸோ இங்க வந்து எண்டூரன்ஸ் வந்து என்ன சொல்றாங்க, when a person is fully satisfied due to attaining knowledge transcending all distance. ஒருத்தங்களுக்கு வந்து நம்ம யாரு, நம்மளுடைய கோல் என்னன்னு தெரிஞ்சுட்டு அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து சகிப்புத்தன்மை வந்துடும். அந்த சகிப்புத்தன்மை வந்து எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னா ஞானத்தால வருது இல்லையா? சோ அந்த திடமான புத்தி இருக்கணும் இல்லையா, அதுதான் வந்து திருப்தின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸ்டடி மைண்ட்னஸ்னஸ் தான் சொல்றாங்க. சோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் சொல்லுவாங்க, சீதோஷ சமதுக்க பண்டிதக, அந்த பண்டிதர்கள் எல்லாத்தையும் சமமா பார்ப்பாங்க, கல்லையும் சரி பொண்ணையும் சரி, அதுதான் இந்த இடத்துல சொல்றாங்க. அப்புறம் வந்து அக்கார்டிங் டு ஒப்பீனியன் ஆஃப் பரத் திருஹரி லேர்ன்டு ஸ்காலர். ஓகேவா? அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஐ டு நாட், எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நம்ம எல்லாம் என்ன நினைப்போம், நான் நல்லா படிக்கணும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், ஒரு நல்ல பதவிக்கு வந்த உடனே அப்பாடி என்னோட பிரச்சனை எல்லாம் தீர்ந்துச்சு, எனக்கு இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறோம் இல்லையா, அது வந்து பொய். பிரச்சனைன்றது வந்து இந்த இடத்துல இருந்துட்டே இருக்கும், அது வந்து தவறா நடந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த பௌதீக உடலுக்கு வந்து துன்பம் துயரம் பிணி இருக்கவே செய்யும், இது இல்லாம இருக்கிறதே இல்லை. அப்போ வந்து அப்படி நினைச்சிட்டு அவன் தப்பா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. சோ இது வந்து எங்க இருக்காதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஆன்மீக லோகத்துக்கு போற வரையும் இது இங்க இருந்துட்டே இருக்கும். சோ நம்ம எதுவுமே தப்பா எடுத்துக்க கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ நம்ம தவறுதலா இந்த பௌதீக விஷயத்திலோடைய லெக்காச்சாரத்தோட நம்ம இருக்கக்கூடாது, ஆன்மீக லோகத்துக்கு போனாதான் வந்து உண்மையான சந்தோஷம் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த இந்த எண்ணம் பாத்தீங்கன்னா நல்ல மகாராஜாக்கு வந்துச்சு. அது வந்து எப்போ வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவர் எப்படி நினைக்கிறாருன்னு பாருங்க, எனக்கு வந்து போதிய அளவுக்கு செல்வ வளங்கள் இருக்கு, நிலம் இருக்கு, பசுக்கள் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு, எல்லாமே இருக்கு, அதெல்லாம் விடுங்க,
அப்போ ஆல் அதெல்லாம் விட சிறந்தமா என்னோட பையன் கிருஷ்ணா இருக்கிறான், அவன் தான் என்னுடைய பவர். அதான் வந்து நமக்கு தெரியும் கிருஷ்ணர் இஸ் சுப்ரீம் அல்லவா. ஸோ அவர் என்னோட இருக்கிறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா. ஸோ இது வந்து ஒரு எண்டுரன்ஸ். அவருக்கு வந்து பொறுமை, சகிப்புத்தன்மை, பொறுமை எல்லா துயரங்களுக்கு நடுவுல இருக்கு. ஓகே. அப்புறம் வந்து இந்த இடத்துல 3வது பேராகிராஃப்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பக்தர் சொல்றார். ஒரு பக்தருக்கு வந்து எப்பவுமே வந்து இந்த ஆனந்த சந்தோஷத்துல வந்து நீந்திட்டு இருக்கார் இல்லையா. நெக்டேரியன் ஓஷன் ஆஃப் பாஸ்ட் டைம்ஸ். ஆனந்த சந்தோஷ கடத்துல எதுல மூழ்கி இருக்காருன்னா கடவுளுடைய லீலைகள் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கனால அவர் நித்தியமா அதுல வந்து மிதஞ்சிட்டு இருக்காரு. ஓகே. மிதந்து கடவுளுடைய நித்தியமா வாழ்ந்துட்டு இருக்காரு இல்லையா. அவருக்கு வந்து எது மேல ஈர்ப்பு இருக்காதுன்னு பாத்தீங்கன்னா, எவன் ஒருத்தன் வந்து கடவுளுடைய லீலைகள்ல வந்து மூழ்கி இருக்கானோ அவனுக்கு வந்து இந்த பௌதிக விஷயத்துக்கு மேல விருப்பம் இருக்காது. எந்த சாங்கியம் சடங்கு, எவ்வளவு அளவுக்கு பொருளாதாரம் முன்னேறும், எந்த எந்த எதை செஞ்சா என்னுடைய புலன் வந்து சந்தோஷமா இருக்கும், எதை பண்ணா எனக்கு முக்தி கிடைக்கும், அதுல வந்து அவன் நாட்டமே தெரிவிக்க மாட்டான். ஸோ இது வந்து தெரியுது. த பெஸ்ட் திங் இன் த வேர்ல்டு என்ன சொல்றாருன்னு பாருங்க. அப்சார்ப்ஷன் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அப்போ கிருஷ்ணா கான்சியஸ்னா என்னன்னா நமக்கு நம்பிக்கை இருக்கும். கிருஷ்ணா எதை நான் பண்ணாலும் என்னுடைய நல்லதுக்கோசம் பண்றாரு, கிருஷ்ணர் என்னுடைய தேவைகளை பார்த்துப்பாரு, என்னை வழி நடத்துவாருன்னு சொல்லிட்டு நம்ம அவர் மேல வைக்கிறது வாழ்ந்துட்டு இருக்கிறது தான் வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா சந்தோஷத்தை பத்தி சொல்றாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஹாப்பினஸ் இது வந்து விஷ்ணு புராணத்துல சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அக்ரூரர் வந்து கிருஷ்ண பலராமரை கூட்டிட்டு போறதுக்கு வராரு இல்லையா விருந்தாவனத்துல இருந்து மதுரா இருக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவருடைய முகத்தெல்லாம் பாக்குறாரு. அவர் இதுவரையும் பார்த்ததில்லை. அவருடைய சொந்தக்காரர் தான். அவருடைய முகத்தை பார்க்கணுன்ற ஒரு சந்தோஷம். அப்புறம் வந்து அந்த பிருந்தாவனத்துல உள்ள நுழையும் போது அந்த பாதச்சுவடுல இருக்கக்கூடிய சின்னங்கள்லாம் பார்த்துட்டு அவர் வந்து பிறந்தாருன்றதை படிச்சோம் நம்ம. அது மாதிரி அவரை பார்த்த சந்தோஷத்துல வந்து அவருக்குடைய அவருக்கு வந்து ஒரு பக்தி பரவசம் வந்துச்சு. அதுதான் வந்து ஹாப்பினஸ். திஸ் ஸ்டேட் இஸ் கால்ட் ஹாப்பினஸ். ஸோ நம்ம தெரிஞ்சுக்கணும் உண்மையான சந்தோஷம் எது, பொய்யான சந்தோஷம் எதுன்னு. ஒரு கன நேரம் வந்து கஷ்டம் இல்லாம இருந்தா நம்ம சந்தோஷம்னு நினைக்கிறோம் இல்லையா. பட் அங்க வந்து நித்தியமா சந்தோஷம் இருக்கு. எதனாலன்னு கிருஷ்ணரை பார்த்த கிருஷ்ணர் பலராமருடைய முகத்தால பார்த்ததுனால அக்ரூரருக்கு சந்தோஷம் வந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து இந்த ரசா டான்ஸ் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா கிருஷ்ணர் வந்து ஒருத்தர் மேல கைய வச்சிருக்காரு, ஒருத்தர் மேல வந்து சாஞ்சிருக்காரு. இதெல்லாம் என்ஜாய் பண்ணி பார்த்த ஃபீல் பண்ணவங்க எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இன்ஸ்டன்ட் ஃபீலிங் ஆஃப் ஹாப்பினஸ். ஓகேங்களா. ஸோ சில பேருக்கு முத்தமிடுறாரு, சில பேர் பிடிச்சிக்கிறாரு. இதெல்லாம் தான் வந்து நித்தியமான ஆனந்தம் சொல்லிட்டு. அப்புறம் வந்து ஈகர்னஸ். ஈகர்னஸ்னா ஆர்வம் தானே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஆர்வம் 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 தான் மாதாஜி. ஓகே. எல்லாரும் ஆர்வமா இருக்கீங்கன்னு தெரிஞ்சிட்டீங்க. மத்தது இந்த சாப்டர் கொஞ்சம் பெருசு முடிச்சிடலாமா மாதாஜி. அப்புறம் இல்லைன்னா நடுவுல எங்கேயாவது நிறுத்தணும். ஓகேங்களா. ஒரு இடத்துல நிறுத்திடலாம் மாதாஜி. அப்புறமா வந்து கண்டினியூஷன் இருக்காது மாதாஜி. ஆர்வத்தோட நிறுத்துவோம். அடுத்து ஆர்வத்தோட வந்துடும். முடிச்சு நிறுத்திடலாம். ஓகேங்களா. இது எப்பவுமே இந்த இனிமேல் வர சாப்டர்லாம் இது மாதிரிதான் கொஞ்சம் அவங்க ஃபீலிங்ஸ் எமோஷன்ஸ் தான் காமிப்பாங்க. அதனால கொஞ்சம் கண்டினியூஷன் இல்லாம வேக தான் இருக்கும். ஓகேங்களா. ஸோ இந்த இடத்துல ஈகர்னஸ் ஆர்வத்தை பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து துவாரகாக்கு வராரு. துவாரகால இருந்து இந்திரபிரஸ்தாக்கு வராரு இல்லையா. அப்போ வந்து அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற இளம் பெண்கள்லாம் வந்து வந்துடுறாங்க. ராத்திரி பார்க்கறதுல ஒன்றும் பார்க்கறதில்ல. அவங்க கணவன்கிட்ட எல்லாம் ஒன்றும் சொல்லாம கிடுகிடுன்னு வந்துடுறாங்க. அப்போ நைட்ல என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்பாங்க எல்லாரும். நைட்டி போட்டுட்டு தலையெல்லாம் வாராம அப்படியே விரிஞ்சு போட்டுட்டு அந்த மாதிரி வராங்க. ஓகேங்களா. ஸோ தே ஸ்டில் கேவ் அப் எவ்ரி திங். எல்லாத்தையும் இருக்கிறத விட்டு போட்டு அப்படியே வந்து வராங்க. அது தட் ஷோஸ் அவனுடைய ஈகர்னஸ் இன்ட்ரெஸ்ட் இல்லையா. ஸோ இன்னொரு விஷயத்த இங்க வந்து சொல்றாங்க. ஸ்தாவாவலி ரகுநாததாச கோஸ்வாமி வந்து கிருஷ்ணருடைய ராதாராணியோடைய கருணையை வேண்டி பிரார்த்தனை பண்றாங்க. ஓகே. ஸோ upon seeing this Krishna, she was filled with pleasure. இதை வந்து பாக்குறாங்க ராதாராணி. ரகுநாததாச கோஸ்வாமி வந்து பிரார்த்தனை பண்றாங்க ராதாராணியோட கருணை வேணும்னு சொல்லிட்டு. பட் அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊதுறாங்க இல்லையா, அதுல வந்து மயங்கிடுறாங்க.
அப்புறமா அவங்க ரியலைஸ் பண்றாங்க, அச்சச்சோ நான் என்ன பண்ணிட்டேன், என்ன பக்தர் ஒருத்தர் பிரார்த்தனை பண்றேன், நான் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய புல்லாங்குழல் வாசியில வந்து மூழ்கி இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து அவர் வந்து காதை சொரிஞ்சுக்கிறாங்க. சில சமயத்துல நம்ம கூட இந்த வேலையை பண்ணுவோம் இல்லையா? ஏதோ ஒண்ணு சொல்ல செய்ய பண்ண ஏதோ ஒண்ணு செய்வோம். அப்ப வந்து தலைய சொரிஞ்சுப்போம். பட் இங்க ராதாராணி வந்து காதை சொரிஞ்சுக்கிறாங்க. ஓகே. ஸோ அப்ப வந்து இமிடியேட்டா வந்து அப்புறம் அந்த விரஜவாசிகள்லாம் வந்து ரொம்ப பேச்சு திறமை நெறைய இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டாக்கிங் கன்னிங்கலி. கிருஷ்ணர பார்த்த உடனே அவங்க வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்களா வேற எது மாதிரி. வந்து கிருஷ்ணர் வந்து என்ன பிரிட்டெண்ட் பண்றாரு. அவரும் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா ஏதோ ஒரு கேவுக்குள்ள போறேன்ற மாரி. நான் போயிட்டு மலர் பறிச்சுட்டு வரணும். அதனால இந்த கேவுக்குள்ள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறார். ஸோ அங்க வந்து ஒரு சான்ஸ். அவங்க வந்து லவ்விங் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ அப்ப 2 பேர் எல்லாரும் அதே இடத்துக்கு போறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து வயலன்ஸ். வயலன்ஸ்ன்னா என்னது? சண்டை இல்லையா? ஸோ காளிங்கர் மேல வந்து கிருஷ்ணர் வந்து நர்த்தனம் பண்ணார். அப்ப வந்து நமக்கு தெரியும் இந்த காளிங்கா வந்து ட்ரை பண்ணுச்சு கிருஷ்ணரை வந்து கடிக்கிறதுக்கு. பட் அது வந்து முடியல இல்லையா? அப்ப வந்து கிருஷ்ணர் அதுல இருந்து என்ன தெரியுது? கிருஷ்ணா இஸ் சோ பவர்ஃபுல் அண்ட் சிம்பிளி பை தண்டரிங் வாய்ஸ் த வாய்ஸ் ஆஃப் காளியா ஹாவ் ஹேட் மிஸ்கேரேஜஸ். ஸோ அவருடைய சத்தத்தால அவங்களுடைய மனைவிகளுக்கு வந்து என்ன ஆச்சு? கருக்கலைப்பு ஆச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. என்னுடைய கணவனால இந்த கிருஷ்ணருக்கு வந்து my lord has been insulted by this snake. I wish to devour him immediately, but I cannot do so in presence of my lord because he may be angry with me. This is an instance of eagerness to act in ecstatic love of result of dishonor. அவமரியாதை பண்ணதுனால வந்த விளைவுன்றதை இங்க சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சிசுபாலா வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ராஜசூய யக்னத்துக்கு வராரு இல்லையா கிருஷ்ணரு. அப்ப வந்து இவர் வந்து தவறுதலா பேசுவார். அதை வந்து யாரால சகிக்க முடியாதுன்னா சகாதேவா யுதிஷ்டருடைய தம்பி இல்லையா? அவரால் வந்து சகிக்க முடியாது. ஓகேவா? ஸோ இவர் வந்து ஏன் இப்படி எல்லாம் பேசுறாரு சிசுபாலான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். Okay. Therefore, I wish to strike my left foot upon his broad head just to punish him more strongly than the Yamaraja. ஓகே. யமராஜா விட நான் வந்து அவளை வந்து எனக்கு சான்ஸ் கொடுத்தா வந்து பனிஷ் பண்ணுவேன், தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னா அவன் கிருஷ்ணர் அவமரியாதை பண்ணதை தாங்கிக்க முடியல, அதனால வந்துச்சு. ஓகே. ஸோ பலதேவா பிகன். அவருக்கும் வந்து பலதேவருக்கு வந்து புலம்புறார், இது என்னது இதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. So, oh, all auspiciousness to Lord Krishna. I'm surprised to see that condemned descents of the Guru dynasty. இது மாதிரி தேவையில்லாத ஒரு இனம் வந்து இந்த குடும்பத்துல வந்து இருக்குதான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஆச்சரியப்படுறார். ஸோ இந்த 2 பேரும் வந்து கிருஷ்ணருக்கோசம் வந்து கிருஷ்ணர் மேல பண்ண அவமானத்தை வந்து தாங்கிக்க முடியல. ஓகேங்களா? ஹார்ட்ஃபினஸ் ரிசல்டிங் இன் டிஸ்ஆனரபிள் வேர்ட்ஸ். ஓகே. இங்க வந்து பாத்தீங்கன்னா விதகத மத்வ ஜாதிலா. இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஜட்டிலா குட்டிலான்னு சொல்றேன் இல்லைங்களா? ஜட்டிலா வந்து பாத்தீங்கன்னா மாமியார், ராதாராணியோட மாமியார். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கிருஷ்ணரை ஏதாவது சொல்லுவாங்க. கிருஷ்ணா, யூ ஆர் ஸ்டாண்டிங் ஹியர் அண்ட் ராதாராணி who was just married to my son. என்னோட பையனுக்கு கல்யாணம் ஆச்சு, நீயும் நின்றுட்டு இருக்க, அவளும் நின்றுட்டு இருக்கா. Now I know both of you are very well. So why should not be very anxious to protect my daughter-in-law from your dancing eye? அவங்களுக்கு வந்து கோவம், இது என்னோட மருமக, நீ ஏன் இங்க நின்றுட்டு இருக்க, உன் கண்ணு வந்து உருட்டிட்டே இருக்கிற, என்னோட மருமகளை நான் வந்து ஏன் பாதுகாக்க கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத வார்த்தைகள்ல வந்து இங்க பேசுறாங்க, கிரிட்டிசைஸ் பண்றாங்க, இன்டைரக்டா வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு முறை பாத்தீங்கன்னா கோபி ஸ்ரீகள் என்ன சொல்றாங்க, கிருஷ்ணா நீ வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் திருட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ தயவு செய்து இந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடு, எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நீ வந்து சந்திராவளியை தான் உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Kindly do not contaminate the name of ராதாராணி in this place. எங்களுக்கு தெரியும் ராதாராணியை விட உங்களுக்கு வந்து சந்திராவளியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ இன்னொரு இன்சிடென்ட்ஸ்ல வந்து எல்லா கோபி ஸ்ரீகள் வந்து என்ன பண்றாங்க, கிருஷ்ணரை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல இருந்து வந்து விருந்தாவனத்துக்கு போறாங்க. கிருஷ்ணர் என்ன பண்றாரு, உடனே வந்து உங்களெல்லாம் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த கன்வே பண்றாரு. அப்புறம் வந்து அது மாதிரி சொல்றதே இல்லாம பெரிய லிஸ்ட் அட்வைஸ் கொடுக்குறாரு, மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இங்க பாருங்க. அப்ப வந்து அதனால அவங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். ஓகே. நான் எல்லாம் வந்து உன்னெல்லாம் பார்க்கணும், உங்க கூட இருக்கணும்னு வந்து நீ இவ்வளவு அளவுக்கு அட்வைஸ் கொடுக்குறியான்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க.
அப்புறம் வந்து நீ எல்லாம் வந்து இது மாதிரி வந்தது தப்பு. உங்க வீட்டுல கணவர்கள் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, உங்களுக்குன்னு வேலை இருக்கு, அதை போய் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாரு அவரு. அப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப கோபம் வரும். அது வந்து படுத்திக்க மாட்டாங்க. நாங்கெல்லாம் வந்து உன்னுடைய குழல் குழலுடைய ஓசைனால மயங்கி வந்தோம். நீ என்னப்பா இப்படி பேசுற? உங்களுக்கு வந்து என்னுடைய சகாசம் எல்லாம் வேணாம், எங்களை ரிஜெக்ட் பண்ணியான்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகே, இந்த நட்டு நெசில வந்தா நீங்க என்ன வந்து இவ்வளவு அளவுக்கு இன்சல்ட் பண்றியான்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பொறாமை. ஸோ இந்த பொறாமையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்யாவலையில வந்து ராதாராணியோடைய ஃப்ரெண்ட்ஸு சொல்றாங்க, மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், டு நாட் பி பஃப்ட் ஆஃப் பிகாஸ் கிருஷ்ணா ஹஸ் டெக்கரேட்டட் யுவர் ஃபோர்ஹெட் வித் his ஓன் ஹேண்ட். Okay, it may be Krishna is yet attracted by some other beautiful girl. I see that decoration on your forehead is very nicely made. ராதாராணி சொல்றாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, எனக்கெல்லாம் தெரியும் உங்களுடைய நெத்தியில வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதெல்லாம் வந்து கிருஷ்ணர்னால தான். நீங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. கிருஷ்ணான்னாவே எல்லாருக்கும் தெரியும் அட்ராக்ஷனு. அவர் இதை விட அழகான பெண்கள் பார்த்தாருன்னா அவர் அவங்க கிட்டயும் போவாங்க, அவருக்கும் வந்து இது மாதிரி பெயிண்ட் அடிச்சு விடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இது எதனாலன்னா ராதாராணியோட பொறாமையை வெளிப்படுது. இன்ஸ்டன்ஸ் என்வி காஸ்டு பை ராதாஸ் குட் ஃபார்ச்சூன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அடுத்து வந்து கோபிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரசா டான்ஸ் பண்ணும்போது கிருஷ்ணர் மறைஞ்சிடுறாரு இல்லையா? அப்போ கோபி ஸ்திரீகள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, தாங்குள்ளே வந்து புலம்பிப்பாங்க இல்லையா? புலம்பிக்கிட்டு வந்து அந்த பெயின்ல அந்த வலியிலேருந்து வெளியே வரணும்னு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவாங்க. Krishna is everything to us. That girl is so cunning that she has taken him away alone and is enjoying his kissing without sharing him with us. This is இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க ராதாராணியை திட்டுவாங்க. அவங்க வந்து கன்னிங்க ராதாராணி, அவங்க பாரு கிருஷ்ணரை தூக்கிட்டு போயிட்டாங்க, அவங்க மாத்திரம் அவர்கிட்ட மொத்தம் கொடுத்துட்டு அவங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து கிருஷ்ணர் வந்து தன்னுடைய கோபாக்களோட வந்து விளையாடிட்டு இருப்பாங்க. விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு சைட்ல வந்து என்ன 2 அணி இருக்கும். ஒரு சைடு வந்து கிருஷ்ணர் அணி இருக்கும், ஒரு சைடு வந்து பலராமர் அணி. ஓகே, 2 இதுலயும் வந்து எப்பவுமே சண்டை நடக்கும். கிருஷ்ணா பாட்டி ஒரு முறை என்ன ஆகுதுன்னு கிருஷ்ணர் அணியை வந்து பலராமர் அணி வந்து தோத்து அடிச்சிடுறாங்க. கிருஷ்ணா பாட்டி வாஸ் டிஃபீட்டட் பை பலராமஸ். ஸோ அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, ஹரே கிருஷ்ணா, சத்தம் வருது மாதாஜி. If Balarama's party remains victorious, then who is in the world can be weaker than ourselves? There is so இங்க வந்து பாத்தீங்கன்னா பலராமர் அணி வந்து வின் ஆயிடுச்சுன்னா நம்மளை விட வீக்கா இந்த உலகத்துல யார் இருப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து இம்ப்ரூடன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ருக்மணி தேவியை பத்தி தான் மறுபடியும் சொல்றாங்க. என்னோட கல்யாணம் வந்து நாளன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்குது, தயவு செய்து நீ வந்து இந்த விதர்ப தேசத்துக்கு வந்து என்னை வந்து இங்க இருந்து கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? விதர்ப I request you that come to the city of விதர்ப தேசத்துக்கு வந்து இங்க இருக்கிற சோல்ஜர்ஸ் அண்ட் கமாண்டர்ஸ் எல்லாம் வந்து சூழ்ந்திருக்காங்க, என்ன வந்து நீ கடத்திட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ப்ளீஸ் கிட்னாப் மீ அண்ட் மேரி மீன்னு சொல்லிட்டு தகவலை கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ வேதிக் சிஸ்டத்துல வந்து பாத்தீங்கன்னா 8 விதமான கல்யாணங்கள் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து பிடிக்காமையும் அந்த பொண்ணை வந்து கடத்தி போயிட்டு கல்யாணம் பண்ணிப்பாங்க, அது வந்து பை ஃபோர்ஸ்ஃபுல்லா பண்றது. பட் இந்த இடத்துல வந்து ருக்மணி தாய தன்னோட விருப்பத்தை வந்து சொல்றாங்க, அது வந்து தப்பு இல்லை. ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ண அதை வந்து ராட்சச விவாகான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? அது வந்து அசுர எண்ணத்தை இருக்கிறவங்க வந்து பண்றதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு கோபி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, உன்னுடைய இனிமையான குழல்னால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, மை Krishna sweet flute be washed away by the waves of Yamuna and let it fall into the ocean. Okay, the sweet sound of flute is so important that it makes us lose all composure before our superiors. நீங்க உங்களுடைய குழல் இருந்து வரக்கூடிய தெய்வீகமான சத்தத்தால வந்து இந்த யமுனை நதி கூட போய் கடல்ல போய் கலந்துடும். அப்புறம் எங்களுடைய இதுவெல்லாம் வந்து எங்களுக்கு மேல இருக்கிற வீட்டுல இருக்க பெரியவங்களுக்கு முன்னாடி நாங்க வந்து விட்டுடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் டிசீனஸ், மயக்கம் வருது இல்லையா, அதை சொல்றாங்க. எவ்ரி ஈவினிங் அட் சன்செட் கிருஷ்ணா யூஸ் டு ரிட்டர்ன் ஃப்ரம் பாஸ்டரிங் லேண்ட் இல்லையா? ஸோ வீட்டை விட்டு திரும்பி வரும்போது அவர் வந்து எப்போ வந்து கிருஷ்ணா யசோதா மாதா வந்து அவருடைய சத்தத்தை கேட்கலையோ இமிடியேட்டா அவங்களுக்கு வந்து பயம் வந்துடுமா. பயம் வந்து என்னடா பசுக்கள்லாம் வந்துருச்சு, என்னுடைய பையனுடைய குழல் ஓசை கேட்கலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து மயங்க போயிட்டு விழுந்துடுவாங்க. அது வந்து ஒரு ஆங்ஸைட்டினால வருதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஓகே. ஸோ அப்போ வந்து யசோதா மாதா வந்து இந்த தாமோதர லீலை பண்றாங்க இல்லையா? இந்த என்னுடைய பையனுடைய உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா, இவ்ளோ அளவுக்கு சாஃப்ட்டா இருக்கு. அப்புறம் இவ்ளோ அளவுக்கு மென்மையாவும், டெலிகேட்டா இருக்குது. நான் எப்படி இவன போயிட்டு நான் கயிறுல வந்து கட்டுறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு, நினைக்கும்போது கூட அவங்களுக்கு அந்த மயக்கம் வருதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த கோபிஸ் வேர் அட்வைஸ்டு பை த கோபிஸ்க்கு வந்து அவங்க வீட்ல இருக்கவங்க பெரியவங்கலாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கதவெல்லாம் தாப்பால் போட்டுட்டு படுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே. ஸோ பட் அவங்கலாம் அத வந்து கேரே பண்ணாம அவ்வளோ அளவுக்கு ஃபாலோ பண்ண மாட்டாங்களாம். ஏன்னா எல்லாத்தையும் பார்த்துக்கிறது திங்கிங் ஆஃப் கிருஷ்ணா. கிருஷ்ணர் இருக்காருல்ல, எப்பவுமே நம்மள எல்லா பிரச்சனையிலேருந்தும் எல்லா விஷயத்துலேருந்து பாதுகாக்கிறாரு இல்லையான்னு அப்படின்னு சொல்லிட்டு அது மாரி இருப்பாங்களாம். அப்புறம் இன்னொரு முறை யாருக்கு மயக்கம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சில நேரத்தில வந்து அறியாமையினால வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சைன் ஆஃப் மோட் ஆஃப் இக்னோரன்ஸ். டு ஆன்சர் திஸ் கொஸ்டின் ஜீவ கோஸ்வாமி வந்து என்ன சொல்றாரு? மாதாஜி இந்த இது வந்து வாசிங்க மாதாஜி. சித்ரலேகா மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி, நான் இன்னொரு கால்ல இருக்கேன் மாதாஜி. சரிங்க. வேற யாராவது வாசிங்க. ஓகே. ஓகே. ஸோ இந்த Hare குணாதிசயங்கள்லாம் Krishna. வந்து எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, So, Hare நம்மளுடைய Krishna 3 Mataji. குணங்களால தான் வருது இல்லையா? இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அறியாமைனால வருது. இந்த அறியாமைனால வந்ததுனால இந்த விஷயத்த நம்ம வந்து தவறா எடுத்துக்க கூடாதுன்றத இங்க இடத்துல சொல்றாரு. பகவான் கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா, இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். பியாண்ட் ஆல் த மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். ஓகேவா? ஸோ வென் தே ஃபீல் டிசிங்னஸ், இந்த மயக்கம் வந்து அவங்க இமிடியேட்டா என்ன பண்ணுவாங்க? தூக்கத்துக்கு போயிடுவாங்க இல்லையா? ஸோ இத வந்து தமோ குணத்தன்றத எடுத்துக்க கூடாதுன்றத இடத்துல சொல்றார். அப்புறம் பார்த்தீங்கன்னா, கருட புராணத்துல வந்து இந்த மிஸ்டிக் யோகிய பத்தி ஹூ ஆர் அண்டர் டைரக்ட் ஷெல்டர் ஆஃப் யாரெல்லாம் வந்து கடவுளுடைய கிட்ட வந்து தஞ்சம் எடுத்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த 3 நிலைகள் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி 3 ஸ்டேஜஸ் இருக்கு மாதாஜி. அதாவது வேக்ஃபுல்னஸ், அப்புறம் வந்து ட்ரீமிங், டீப் ஸ்லீப் இல்லையா? இந்த 3 நிகழ்ச்சிகள் இருக்கும். நம்ம நம்ம தூங்கும்போது இந்த 3 நிலைகள் இருக்கும். இந்த 3 நிலையிலும் வந்து பக்தர்கள் வந்து நித்தியமா பகவான் கிட்ட சங்கத்துல இருக்காங்க, பகவானுடைய எண்ணத்துல இருக்காங்களான்றத சொல்றாரு. கருட புராணத்துல சொல்றாங்க. சோ இது என்னடா நம்ம குழப்பிக்க கூடாது. என்னது இந்த மயக்கம், தூக்கம் எல்லாம் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பக்தர்கள் எந்த நிலையில இருந்தாலும் வந்து ஆழ்நிலை நித்திரையில இருந்தா கூட பாருங்க, டீப் ஸ்லீப்ல நமக்கெல்லாம் கனவு ஏதோ கோயிலுக்கு போற மாதிரி வரும் இல்லையா? ஆழ்நிலை தூக்கத்துல வந்து பக்தர்கள் வந்து என்னவா இருக்காங்கன்னா ஃபுல்லா அப்சர்வ் ஆயிருக்காங்க கடவுளுடைய கடவுளுடைய சங்கத்துல இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தே டு நாட் ஸ்லீப். அதனால தான் ஒரு முறை கிருஷ்ணர் வந்து ஏன்பா நீ அர்ஜுனன் மேல இவ்வளோ பாசமா இருக்கிறேன்னு அப்படின்னு கேட்கும்போது ஒருத்தர் ஒரு முறை சொல்வார், நீ போயிட்டு அவன் தூங்கும்போது அவனுடைய முடிக்கிட்ட போய் காது வச்சு கேளுன்னு அப்படின்னு சொல்லலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா சொல்லுவான். ஸோ அந்த அளவுக்கு இருக்காரு அர்ஜுனன். ஓகே. அதுக்கு அடுத்தது தூக்க நிலை, ஸ்லீப்பினஸ். ஸ்லீப்பினஸ் வந்து ஒரு முறை வந்து இது நல்லா இருக்கும் பாருங்க. பலதேவர் வந்து தூக்கத்துல வந்து வளர்றாரு. நம்ம கூட நம்ம வீட்டுல நம்ம சின்ன வயசுல பண்ணியிருப்போம் இல்லையா? வளருவோம் இல்லையா? அது மாதிரி இந்த காளிங்க மருதன் வந்து காளிங்க மர்தன லீலையை வந்து புலம்புறார். கிருஷ்ணர் இது பண்ணாரு அது பண்ணாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு புலம்போது அப்புறம் எழுந்து பார்த்தா சுத்தி அந்த பசங்கள்லாம் இருக்காங்க. அப்ப இவங்க எல்லாம் வந்து இதை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. அப்புறம் அவர் மறுபடியும் வந்து டீப் ஸ்லீப்புக்கு போயிடுறார். இது மாதிரி தூக்கத்துல அவரும் புலம்புறார். நம்ம மாத்திரம் இல்லை, அவரும் புலம்புறார். அவர் புலம்புறார். ஓகேவா? அலர்ட்னஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் லாஸ்ட் பேராகிராஃப். இது ஒவ்வொன்றும் வந்து உங்களுக்கு டைம் கிடைச்சிச்சுன்னா தயவு செய்து படிங்க. இந்த புக்கோட கடைசி பாட்டு அவ்வளோ அளவுக்கு நல்லா இருக்கு. இந்த ஒவ்வொரு பேராகிராஃபும் அவ்வளோ அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு மாதாஜி. யாராவது வாசிக்கிறதா இருந்தா வாசிங்க, இல்லை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே. Hare Krishna. A devotee once stated, I have already conquered the mode of ignorance and I am now on the platform. Hare Krishna. Now I am now on the platform of transcendental knowledge. Therefore, I shall be engaged only in searching after the Supreme Personality of Godhead. This is an instance of alertness in ecstatic love. Transcendental alertness is possible when the illusory condition is
completely overcome. At that stage, when in contact with any reaction of material elements, such as sound, smell, touch, or taste, the devotee realizes the transcendental presence of the Supreme Personality of Godhead. In this condition, the ecstatic symptoms, example, standing of the hair or the body, rolling of the eyeballs, and getting up from sleep are persistently visible. ஹரே When கிருஷ்ணா. Sri மாதாஜி Hare Krishna. ஸோ இங்க வந்து Hare. பாத்தீங்கன்னா இந்த இந்த நிலையில யாருக்கு வந்து யாரால உணர முடியும்னா பக்தர்கள் வந்து இந்த தமோ குணத்தை வந்து கடந்து செல்லுறாங்க இல்லையா. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீகமான இந்த ஞானத்தை திவ்யமான ஞானத்தை கிடைச்சதுனால இந்த நிலைகள் உணர்றாங்க. எப்பப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பொருள் ஒரு சத்தம் கேட்கும்போது, ஒரு விஷயத்த நுகரும் போது, ஒரு விஷயத்த வந்து தொடும்போது, டேஸ்ட் பண்ணும்போது இவங்களுக்கு வந்து அந்த பக்தி பரவச நிலை வருதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் வந்து ராதா கிருஷ்ண கேட்கறது, ஹியரிங் த சவுண்ட் ஆஃப் கிருஷ்ணாஸ் நேம் கேட்டோன்னே அவங்க வந்து அந்த டிரான்ஸ்டென்டல் திவ்யமான சந்தோஷ நிலைக்கு போறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதி ராதாராணி வந்து அவங்கள பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே அவர் ஃபர்ஸ்ட் பார்க்குறாங்க. அப்புறம் வந்து அன்பு நிலை வருது, அன்பு வராங்க. அப்புறம் வந்து ஸ்டண்டாகி நிற்கிறாங்க. ஓகேவா. அப்போ வந்து லலிதா இருக்காங்க இல்லையா, அவங்க கூட எப்பவுமே இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க காதுல வந்து திவ்ய நாமத்தை சொன்ன உடனே டக்குன்னு கண்ணை விழிச்சு பாக்குறாங்க. ஓகேங்களா. சோ இது சப்தனால கடவுளுடைய பொருட்களாலையும் சரி, கடவுளுடைய நாமத்தை உச்சரிக்கிறதுனால ஒருத்தர்கிட்ட வரக்கூடிய பக்தர்கள் கிட்ட வரக்கூடிய மனோபாவம், வித்தியாசமான மனோபாவங்கள் சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்மெல் பண்றதுனால. ஓகேவா. சோ ஒரு முறை என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா ஒரு நாள் வந்து ஜோக் பண்ணிட்டு இருக்காரு. கிருஷ்ணா வந்து சொல்றாரு, கிருஷ்ணா இன்ஃபார்ம் ராதாராணி, நான் வந்து இனிமேல் வந்து உன்னுடைய சவகாசத்தை வந்து விட்டுட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன ஆறாருன்னு பார்த்தீங்கன்னா திடுதிப்புன்னு காணாம போயிடுறாரு. சொன்னதே ஒரு கொடுமையான வார்த்தை, அதுல சொல்லிட்டு டப்புன்னு மறைஞ்சிடுறாரா. அப்போ வந்து என்ன ஆகுது, அந்த அம்மாவுக்கு வந்து அவருடைய பாடி இந்த கேட்ட விஷயத்தினால வந்து தகைச்சிடுறாங்க. உடம்பு நிறம்லாம் மாறுது. டப்புன்னு கீழே அன்கான்சியஸா விழுந்துடுறாங்க. ஓகேவா. மூச்சும் வந்து நின்னுடுது. அப்ப வந்து அவர் அணிந்திருந்த மலர் மாலையினால கலந்த வாசனை வந்த உடனே அதை ஸ்மெல் பண்ண உடனே அவங்க எழறாங்க சொல்றாங்க. ஸோ அவர் உடம்புல வர்ற ஸ்பரிஷம் காற்று இருக்கு இல்லையா, அந்த அதுவும் அந்த ஸ்மெல்லு பிளஸ் அந்த மலர் மாலையுடைய ஸ்மெல்லும் சேர்ந்ததுனால அவங்க வந்து எழுந்து நிற்கிறாங்கன்றத சொல்றாங்க. இன்னொன்று விஷயம் பார்த்தீங்கன்னா டச்னால வருது. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து சப்தனால கேட்டோம், அப்புறம் ஸ்மெல்லு, இப்போ வந்து டச். ஓகேவா. ஸோ ஒரு கிருஷ்ணர் வந்து கோபிகளுடைய உடம்பை தொடும்போது, ஓகே, இது வந்து நல்ல பார்வையில பார்க்கணும். அந்த ஓகே. ஸோ ஒரு ஃப்ரெண்டோட கை ஒரு முறை வந்து இந்த இருட்டை பார்த்துட்டு அந்த காற்றுல வந்து அந்த யமுனை நதிக்கரையை பார்த்துட்டு நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபி ஸ்திரீ சொல்றாங்க. அப்ப இமிடியேட்டா என்ன வந்து கிருஷ்ணருடைய கை என் மேல பட்டதுனால அந்த பயத்துல இருந்தா வந்த ஹிஸ்டரிக்கல் ஃபிட்ஸ், ஒரு சில சமயத்துல பயத்தால கூட நமக்கு வந்து இந்த ஃபிட்ஸ் வரும்னு சொல்லுவாங்களா, அதுல இருந்து சைக்காலஜிக்கலாவும் சில பேர் பண்ணுவாங்க. அதுல இருந்து நான் வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அலர்ட்னஸ் பை டேஸ்டிங். ஓகே, டேஸ்ட் பண்றதுனால எப்படி ஒரு நிலைக்கு வராங்கன்னு பார்க்கலாங்க. இது வந்து கோபிகளுக்கு நடக்குது. ஒன் ஆஃப் த கோபிஸ் சொல்றாங்க, இன்ஃபார்ம்டு கிருஷ்ணா, கிருஷ்ணா வென் யூ டிப், நீங்க வந்து ரசா டான்ஸ் பண்ணும்போது மறைஞ்சிட்டீங்க இல்லையா, அவர் மோஸ்ட் டியர் ஃப்ரெண்ட் ராதாராணியும் வந்து இமிடியேட்லி என்ன ஆறாங்கன்னா நினைவு இல்லாம கீழே விழுந்துட்டாங்க. அப்போ வந்து நான் என்ன பண்ணேன் தெரியுமா, நீங்க வந்து சாப்பிட்டு மென்ன அந்த வெற்றிலை இருக்கு இல்லையா, அதை அவங்களுக்கு கொடுத்தேன். இமீடியட்டா அவங்க வந்து பக்தி பரவசத்துல எழுந்துட்டாங்க வித் ஜூபிலியன்ட் சிம்டம்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் வந்து ராதாராணி வந்து ஒரு நாள் கனவுல வந்து பேசிட்டு இருக்காங்க. கிருஷ்ணா, நீ என்கிட்ட எல்லாம் இப்படி எல்லாம் ஜோக் பண்ணாத, நீ என்னை தொடாத, என் துணியெல்லாம் பிடிச்சி இழுக்காதன்னு அப்படின்னு சொல்லிட்டு கனவுல பேசிட்டு இருக்காங்க. நீ இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டே இருந்த, வம்பு பண்ணிட்டு இருந்த, நான் வீட்டுல இருக்க பெரியவங்க எல்லாம் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பார்த்தா அந்த அம்மா சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க சுத்தி அவங்க வீட்டுல இருக்க பெரியவங்க எல்லாம் இருக்காங்க. என்ன கனவுன்னு சொல்லிட்டு விழுத்து பார்த்தா அவங்க எல்லாரும் அவங்க வீட்டுல இருக்க பெரியவங்க எல்லாம் இருக்காங்க. அதை பார்த்துட்டு அந்த ராதாராணிக்கு ரொம்ப வெக்கமா போயிடுது. வெக்கமா போயிட்டு தலை குனிக்கிறாங்க. இதுதான் வந்து அலர்ட்னஸ் ஆஃப்டர் அவேக்கனிங் ஃப்ரம் ஸ்லீப்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இன்னொரு இன்ஸ்டன்ஸ், a messenger from Krishna to Srimati Radharani. Okay, there is a messenger from Krishna came to Srimati Radharani while she was sleeping, and Radharani immediately wakened. ஒரு தூதுவர் வரார் ராதாராணி கிட்ட. அப்ப அந்த அம்மா தூங்கிட்டு அப்பதான் எழறாங்க. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து தன்னுடைய குழலை ஊதுறார். ஓகே, அப்ப வந்து எல்லாரும் ஆல் கோபிஸ் என்ன பண்றாங்க, அவங்களும் அந்த தூக்கத்துல இருந்து வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து உதாரணம் சொல்றாங்க. எப்படி வந்து ஒரு தாமரை பூவை வந்து ஒயிட் ஸ்வான்ஸ், வெள்ளை வாத்து, ஸ்வான் தானே ஸ்வான் வாத்து தானே மாத்தாச்சு மாதாஜி, அன்னப்பறவை. ஓகே, ஸ்வான்னா அன்னப்பறவை, நன்றி. ஸோ அன்னப்பறவை வந்து சூழ்ந்து இருக்கும் இல்லையா, அது மாதிரி கிருஷ்ணரை வந்து இந்த கோபி ஸ்ரீகளுக்கு வந்து கம்பேர் பண்றாங்க. கிருஷ்ணர் வந்து தாமரைப்பூ, கோபி ஸ்ரீகள் வந்து அன்னப்பறவை. அப்ப கோபி ஸ்லீப்பிங் கண்டிஷன் இஸ் கம்பேர்ட் டு அவங்க தூங்குற நிலையை வந்து அன்னப்பறவைக்கு வந்து கம்பேர் பண்றாங்க. அதுங்களை வந்து எழுப்புறது வந்து சவுண்ட் ஆஃப் கிருஷ்ணாஸ் ஃப்ளூட் இஸ் கம்பேர்ட் டு பிளாக் ஸ்வாப்ஸ். வண்டுக்கள் கூட அந்த தாமரை பூவை வந்து சுத்தி நிற்கும் இல்லையா, அது வந்து கருப்பு வண்டுன்னு சொல்லிட்டு இங்க சொல்றாங்க மாதாஜி. இந்த ஒரு விஷயத்தை படிச்சிடலாம். திஸ் இஸ் வெரி பியூட்டிஃபுல் கம்பேரிசன் மேட் இன் திஸ் கனெக்ஷன். த லோட்டஸ் ஃப்ளவர் இஸ் சம்டைம்ஸ் சரௌண்டட் பை ஒயிட் ஸ்வான் அண்ட் சம்டைம் இட் இஸ் சரௌண்டட் பை பிளாக் ஸ்வாப்ஸ் who are collecting its honey. ஓகேங்களா, when there is a thundering in the sky, swans go away, but the black swabs stay to enjoy the lotus flowers. ஸோ இங்க என்ன சொல்றாங்க, தாமரை மலர் வந்து அன்னப்பறவைகள் வந்து சூழ்ந்து இருக்கும். சில சமயத்துல வந்து வண்டுக்கள் வந்து தேன் எடுக்கிறதுக்கோசம் சூழ்ந்து இருக்கும். எப்ப வந்து மின்னல் சவுண்டு கேக்குதோ, இடி முழக்கம் கேக்குதோ, அப்ப வந்து அந்த அன்னப்பறவைகள் எல்லாம் தூரம் போயிடும். இருந்தாலும் யார் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா வண்டுக்கள் இருக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்த வரியில என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கோபி தூங்கிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு வந்து யாரை கம்பேர் பண்றாங்கன்னா அந்த அன்னப்பறவைக்கு சொல்றாங்க. அந்த சவுண்ட் இருக்கு இல்லையா, சவுண்டுக்கு வந்து கம்பேர்ட் டு தட் ஆஃப் தி இந்த வண்டுக்களுக்கு. So when Krishna flute sounded, the white swans, which represents the sleeping condition of the gopis, were immediately vanquished, and black swab sound of flute began to enjoy. So தூக்கத்துல இருந்து அவங்க இமீடியட்டா எழுந்து அந்த வண்டி எப்படி அந்த தேனை ருசிக்குதோ அது மாதிரி வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா எழுந்துட்டு கிருஷ்ணர் கூட இருக்கிறத வந்து என்ஜாய் பண்றாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. They began to enjoy the லோட்டஸ் ஃப்ளவர் ஆஃப் த கோபிஸ் பியூட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா, ஸோ கிருஷ்ணருக்கு கோபி ஸ்ரீகள் வந்து வேற யாரும் இல்லை, அவங்க எல்லாம் வந்து அவருடைய உடலின் அங்கங்கள் தான். அதனால அவர் அந்த இடத்துல நம்ம தப்பா தனியாவும் பிரிச்சு தப்பாவும் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதோட இந்த அத்தியாயம் இங்க முடியுது. ஸோ அனைவருக்கும் மிக்க நன்றி, உங்க பொறுமைக்கு வந்து ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்யஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. अनेवरुक्कुम हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. हरे हरे कृष्णा. कृष्णा. थैंक यू டைம் கிடைக்கும் போது இந்த லாஸ்ட் பேராகிராஃப் மாத்திரம் படிங்க மாதாஜி. அது படிச்சா ரொம்ப சந்தோஷம் வரும் உங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா.